இப்ப பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் சொல்கின்றான். சோ தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். தியாகம் என்பது நாம அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்காக நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை கூட வந்து தியாகம் தான். அதுக்கப்புறம் வந்து நாம இந்த உலக வாழ்க்கையில எதெல்லாமே வேண்டாம், அதாவது எதனால் நம்ம பந்தப்படுகின்றோமோ அத்தகைய செயல்களை எல்லாம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஒன்று கூட பாத்தீங்கன்னாக்கா தியாகமாக கருதப்படுகின்றது. சந்நியாசம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து செயல்களையுமே வந்து துரத்தல், அதாவது ஒன்லி பியோர் அந்த அந்த இதுல வந்து மெடிடேஷன், அதுலதான் அவங்களுடைய இது இலக்கே இருக்கும். பகவானை நோக்கியான தியானம் ஒன்றுதான். அதை தவிர்த்து வேற எதுவுமே அவங்களுக்குன்னு யோசனையே இருக்காது. சோ நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியாகத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். சோ அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம சந்நியாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தியாகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சந்நியாசத்துல இருக்கக்கூடிய தியாகத்தை பற்றி நம்ம எடுத்துக்கலாம். கேஷி, அதாவது இந்த ரைட் சைட்ல இருக்கக்கூடிய இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா இந்த குதிரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அசுர ரூபம். கேஷி என்ற அசுரன், அந்த அசுரனை வதைத்தவர் நம்ம பகவான் ஆக்சுவலி. அதனால்தான் அவரை வந்து கேசவா அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லுவோம். சோ கேஷி என்னும் அசுரனை அழித்தது புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷா. ரிஷி என்றார் ரிஷி கேசம், கேசத்தினுடைய அதாவது புலன்களை கட்டுப்படுத்துபவர். அதனால்தான் அவருக்கு ரிஷிகேஷா என்ற இன்னொரு நாமமும் உண்டு. Yes. 18.2 வாசிங் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம பலத்யாகம் பிரகுஸ்த்யாகம் விசேஷணஹா. எஸ், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், அதாவது இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலுமே வந்து நம்ம வந்து அதன் மேல் பற்று இல்லாமல் இருக்கிறது. சோ ஆனா பற்று இருக்கக்கூடாது, ஆனா அது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்று வரும்பொழுது கண்டிப்பாக அந்த செயலை நாம் ஆற்றணும் இல்லையா? சோ அதுதான் இங்க நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசம் முழுமையாக சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பது. நாம் எல்லாம் கிரகஸ்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் இதுதான். சோ சன்னியாசிகள் பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா செயல்களையுமே வந்து அவர்கள் துறந்து விடுகின்றார்கள். ஆனா நாம செயல்களை துறக்க முடியாது இல்லையா? ஏன்னா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையாக ஆகி விடுகின்றது. சோ அதனுடைய பலன்களை மட்டும் நாம வந்து துறந்து விடுகின்றோம். எந்த ஒரு பலனை எதிர்பார்க்காமல் நம்ம கடமையை நாம செய்கின்றோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தியாகம் என்று அழைக்கப்படுகின்றது. எஸ், தியாஜ்யம் தோஷவத் இத்யேகே கர்ம பிராஹுர் மனிஷினாஹா யஜ்ஜா தான தப கர்ம ந தியாஜ்யம் இதி சாபரே. சோ எல்லா விதமான பலன் நோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, அதாவது அது எல்லாமே நமக்கு வந்து தோஷம்தான். எப்படி தோஷம் என்றால் அதனால நம்ம என்ன ஆகுறோம், கட்டுண்ட ஆத்மாக்களாக ஆகிவிடுகின்றோம் இல்லையா? சோ அதன் பலன் நோக்கு செயல்கள் மேல நம்மளுடைய போக்கஸ் போச்சுன்னா வச்சுக்கோங்களேன், சோ நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அதனுடைய பலன்கள் எல்லாம் நமக்கு வந்து அடையணும் நாம நினைக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து அதனோட வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். சோ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து இந்த கட்டுண்டா உலகில வந்து மீண்டும் வந்து பிறப்பதற்கான ஒரு மார்க்கத்திற்கு தள்ளப்படுகின்றோம். அதுதான் வந்து தோஷமாக நாம வந்து கருத வேண்டும். அவற்றை வந்து தோஷம் என்று எண்ணி நாம துறந்து விட வேண்டும். பலநோக்கு செயல்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன்களை எதிர்பார்க்காமல் நம்ம கடமையை செய்யணும். அந்த பலன்கள் அனைத்துமே தோஷம்தான். எந்த பலனையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அது அனைத்துமே நமக்கு வந்து பந்தப்பட்டு விடுகின்றது. சோ அதனால வந்து அந்த பலன்களை துறந்து வேண்டும், அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவுறுத்துகின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம் ஆல்ரெடி நான் 3மே சொல்லியிருக்கேன். யஜ்ஞங்களையும் சரி, தவங்களையும் சரி, தானங்களையும் நாம எப்பவுமே வந்து துறக்க கூடாது. இது வந்து நமக்கு அதாவது ஆத்ம சுத்தி செய்வதற்கு இந்த 3ம் வந்து கண்டிப்பாக உதவுகின்றது. ஒரு யாகம் செய்தால் மனநிறைவு நமக்கு தான் வருகிறது. ஒருத்தருக்கு நம்ம சகாயம் செய்ய போனால் அதனால அவங்க திருப்தி அடைகிறாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது. ஆனா நம்ம சின்னதா ஏதாவது ஒரு தானத்தை கொடுத்தா கூட நம்ம மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு திருப்தி கிடைக்கும், அந்த சந்தோஷம் நம்ம கிட்ட இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தவங்கள், அந்த 3 தவங்கள், வாக்குத்தவம், மனத்தவம், உடல் தவம், இந்த 3மே நம்ம வந்து பின்பற்றினோம் என்றால் கண்டிப்பாக பாத்தீங்கன்னாக்கா நமக்கு உள்ளுக்குள்ள வந்து பியூரிபிகேஷன், ஆத்ம சுத்தி வந்து கிடைக்கின்றது. இது கண்டிப்பாக நம்ம வந்து ஒருத்தர் வந்து கைவிடவே கூடாது என்று சில சாதுக்களும் கூறுகின்றனர்.
எஸ் 18.5 வாசி. யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவ தத் யஜ்ஜோதான தபஸ்ஸைவ பவானானீனி மனிஷானாம். எஸ், இது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் தான். அதாவது யாகம், தானம் மற்றும் தவங்கள் பாத்தீங்கன்னா செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. செயல்களை தான் துறக்கக்கூடாது, பலன்களை துறக்கலாம். செயல்களை கண்டிப்பாக நம்ம செய்யணும். அவற்றை செய்ய வேண்டியது அவசியமே, கண்டிப்பாக நம்ம செய்யணும். உண்மையிலே யாகம், தவம் மற்றும் தானம் பாத்தீங்கன்னாக்கா மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றது. நமக்கு பியூரிஃபிகேஷன் நடக்கிறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி செயல்கள் செய்யும் பொழுதுதான். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம வந்து ஆத்ம சுத்தி என்ற அந்த நிலைக்கு வந்து தள்ளப்படுகின்றோம். அதனாலதான் பியூரிஃபிகேஷன் செய்யணும்னாக்கா நாம இந்த செயல்கள் கண்டிப்பாக நம்ம செய்யணும். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஏதான் அபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கத்யானி தி மே பார்த்தா நிச்சிதம் மதம் உத்தமம். சோ இத்தகைய செயல்கள் அனைத்தும் பாத்தீங்கன்னாக்கா பற்றுதல் இன்றி, அதுதான் பலன்களை துறந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். சோ அதனோட அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. சோ ஒரு செயல் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் மேல் நம்ம அட்டாச்மெண்ட் எதிர்பார்ப்பு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுனாலே நமக்கு அதனால வரக்கூடிய விளைவுகளுக்கெல்லாம் நாம் பந்தப்பட்டு விடுகின்றோம். நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, அனைத்துமே வந்து நல்லது செஞ்சா கூட அதை அனுபவிக்கிறதுக்கு நம்ம திரும்பி வரணும் இல்லையா? அதனால்தான் வந்து நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் எதன் மேலேயும் நமக்கு அது பற்று இருக்கக்கூடாது. சோ நாம இது கடமை, நாம இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் நம்ம வச்சுக்கணும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும், இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் பகவான் சொல்லியிருக்கார். சோ பகவானே அந்த அளவுக்கு சொல்லியிருக்கும் போது நாமளும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிளைண்டா எடுத்துட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அந்த வழியில போகிறதா நமக்கு நன்மை கொடுக்கும். சோ இப்ப 18.7, 18.8, 9 இந்த 3 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் 3 குணங்களுக்கேற்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடியதுதான் இது. சோ ஒருத்தர் வந்து சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கடமையாக ஏற்றுக்கொண்டு செய்வார்கள். அதாவது இது நம்ம செய்துதான் ஆகணும், பலன்கள் மேல் பற்றின்றி அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய செயல்களை செய்வார்கள். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேஷன், மோட் ஆஃப் பேஷன்னாக்கா ஆர்வம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த செயல் வந்து எந்த அளவுக்கு கடினமானது அப்படிங்கறது வந்து பார்ப்பாங்க. அந்த கடினமான தன்மையை வந்து பாத்தீங்கன்னா டிஃபிகல்டிஸ், அதாவது தன்னுடைய கடமையை வந்து அதாவது கஷ்டமாக இருந்தால் அதை வந்து பாத்தீங்கன்னா பயத்தினால வந்து அவர்கள் அந்த கடமையை வந்து செய்ய மாட்டார்கள், முழுமையாக செய்ய மாட்டார்கள். பயத்தினால் அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சோ ஃபேஸ் பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டைரக்டா ஃபேஸ் பண்ண மாட்டாங்க அவங்க. சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய அவருக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து பயத்தினால் வந்து அவர்கள் வந்து செய்ய மாட்டார்கள். நெக்ஸ்ட் ரஜோகுண தமஸ் குணத்துல இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து டியூட்டி என்னாலே என்னன்னு அவங்களுக்கு புரியாது. அவங்கள அறியாமையிலே இருப்பாங்க, எது கடமை அல்ல அப்படிங்கறதெல்லாம் அவங்களால வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணவே முடியாது. ஏன்னா அவர்கள் மாயையில் கட்டுண்டிருப்பவர்கள். சோ அதனால அவங்க கிட்ட இந்த கடமையை பத்தி நம்ம கேட்கவே வேண்டியதே இல்லை. ஸோ தே ஆர் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் த டியூட்டிஸ் ஒன்லி தான், அப்படிதான் நினைச்சுக்கணும் நம்ம. ஏன்னா அவங்களால டிஃபரன்சியேஷனே பண்ண முடியாது. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் அவங்களுக்கு கடமை. ஸோ அவங்களுக்கு இப்ப வந்து ஏதாவது ஒரு போதைக்கு அடிமையாகணுமா, அதுதான் அவங்களுடைய டியூட்டி. ஸோ அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உடையவர்கள் தான் வந்து அறியாமையில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ மாயையால் கட்டுண்டவர்கள். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங் மாதாஜி. 13 and 14 ரெண்டுமே வாசி. சஜ்ஜைதானி மகாபாகோ கர்ணாணி நிபோதமே சாங்கேய கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வ கர்மணாம் அதிஷ்டானாம் ததா கர்த்தா கரணம் சப்ருத்தம் விவிதாஸ்த ப்ருதக்ஷேஷ்டா சைவம் சைவாத்ர பஞ்சமம் பம்சமம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து நமக்கு அந்த 5 ஃபேக்டர்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? 5 செயல்கள் எது நம்மள வந்து செய்ய நம்ம எல்லாம் இந்த உயிர்வாழிகள் செய்யக்கூடிய செயல்கள் 5 என்ன அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். சோ அர்ஜுனன் செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின் படி பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு வந்து பகவான் சொல்றார்.
சோ 5 காரணங்கள் உள்ளன, காஸ். அவற்றை தற்போது என்னிடம் இருந்து அறிந்து கொள். ஒருவர் செய்ய வேண்டிய செயல்கள் வந்து அது நிறைவேற்றத்திற்காக பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 5 காரணங்கள் இருக்கு. சோ அதாவது செயலுக்கான இடம், அதாவது இந்த கஷேத்திரம், அதாவது இந்த உடல். அதுக்கப்புறம் வந்து செய்பவன் யாரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலுக்கு உரிமையாளன் கஷேத்திரஜன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு புலன்கள், பேசிக்கலி இந்த ஞானேந்திரியங்கள் ஆக்சுவலி. ஏன்னா ஞானத்தை உபயோகப்படுத்தி தான் நம்ம எந்த ஒரு செயலுமே செய்ய முடியும். பலதரப்பட்ட முயற்சிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன், நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அதுக்கப்புறம் இறுதியாக பரமாத்மா, அதாவது உள்ளுக்குள்ள இருந்து நம்ம பரமாத்மா வந்து பர்மிஷன். சோ இந்த 5மே வந்து ஒரு செயலுக்கான காரணம். ஒருத்தர் வந்து ஒரு கர்மம் செய்கின்றார் என்றார், அதற்கு மூல காரணம் வந்து இந்த 5ம் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சோ இந்த பகவத்கீதையிலே பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான இதை பத்தி தான் நம்ம பேசுகின்றோம். பிரகிருதி, அதுக்கப்புறம் புருஷா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா காலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கர்மம், அதுக்கப்புறம் வந்து ஒன்மோர் திங் வந்து இந்த ஜீவாத்மா. சோ அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா, இந்த பௌதிக இயற்கை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா காலம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கர்மம். இதுல வந்து கர்மத்தை தவிர மிச்சம் எல்லாமே நித்தியமான ஒன்றுதான், எல்லாமே எட்டர்னல் தான். ஆனா கர்மம் ஒன்றுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெம்பரவரி. இந்த உலகத்துல நாம செய்யக்கூடிய கர்மங்கள், நாம இந்த கர்மம் இப்ப செய்கின்றோம், நாளைக்கு என்ன கர்மம் செய்ய போறோம்ன்றது நமக்கு தெரியாது இல்லையா. இது எல்லாமே வந்து டைனமிக்கா நடந்து கொண்டே இருக்கக்கூடியது. சோ நாம வந்து புண்ணியங்கள் செய்கின்றோமா பாவங்கள் செய்கின்றோமா என்பது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். ஆனா அதை வந்து முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனா ஆத்மா நித்தியமானது, பரமாத்மா நித்தியமானவர், இந்த பிரகிருதியும் வந்து நித்தியமானது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நாம அந்த காலமும் பாத்தீங்கன்னாக்கா அது பகவானுடைய சுரூபம், அதுவும் நித்தியமானது. ஆனா கர்மங்கள் மட்டும் ஒவ்வொரு ஜீவாத்மாவுடையது அப்படிங்கிறது வந்து நாம இந்த பகவத்கீதை மூலியமா தெரிந்து கொள்கின்றோம். இந்த 5 ஃபேக்டர்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சோ ஒருத்தர் வந்து அவர்கள் கர்மம் செய்வதற்கான காரணம் என்ன, எதனால ஒரு கர்மம் செய்கின்றார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இந்த செயலுக்கான இடம், அதோட கலந்த இந்த புலன்கள், இந்த கஷேத்ரஜன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட முயற்சிகள், அதாவது நம்ம எதையும் நம்ம வந்து செய்யணும்னு நினைக்கிறோமோ, தூண்டப்படுகின்றோமோ அது, அதுக்கப்புறம் இறுதியாக பரமாத்மா பர்மிஷன் கொடுக்கக்கூடியவர். இவை அனைத்தும் தான் ஒருத்தரை வந்து செயலை தூண்டுவதற்கான காரணங்கள் அப்படின்றது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். எஸ், 16th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மனம் கேவலம் துய்யக பஸ்யத் அக்ருத புத்தித்வான் நசபஸ்யதி துர்மதி. எஸ், இந்த 5 காரணங்களை வந்து ஒருத்தர் கருதாமல் நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு உண்மையிலே ஞானம் என்பது இல்லை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இருக்கிற விஷயத்தை வந்து கிளியரா புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவனுக்கு கிடையாது. நான் தான் செஞ்சேன், ஐ எம் த டூயர் அப்படின்னு நினைக்க போறாங்க பாருங்க, தட் இஸ் ராங். சோ ஒரு செயலை வந்து செய்யறதற்கான காரணங்கள் வந்து இத்தனை இருக்கு, ஃபேக்டர்ஸ். ஜீவாத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் இந்த இது என்னது செயலுக்கான அந்த தாட் ப்ராசஸ், அதுக்கப்புறம் ஞானேந்திரியங்கள். இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து காரணம். பல்வேறு புலன்கள், உடலை உடையவன், அதுக்கப்புறம் பரமாத்மா, இது 3, பல்வேறு புலன்கள் 4, அதுக்கப்புறம் நாம செய்யக்கூடிய கர்மம், அதாவது என்ன செயலை செய்ய போகின்றோம் என்பதுதான் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் பிரகாரம், அதை இன்டெலிஜென்ஸ் அப்ளை பண்ணி ஞானத்தை, அதாவது பகுத்தறிவை உபயோகப்படுத்தி நாம செய்யக்கூடியது. சோ இது அனைத்தும் தான் ஒரு செயலுக்கான காரணம் அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். உண்மையிலே ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எந்த ஒரு செயலுமே வந்து தூண்டுறது கிடையாது ஆக்சுவலி. ஆனா செயலுக்கான காரணங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலி வந்து இந்த மனசு, அதுக்கப்புறம் இந்த புலன்கள், இது நெக்ஸ்ட் வரக்கூடிய இதுல எல்லாம் நம்ம படிப்போம். சோ இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது, அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்ட்டு கிளியரா பகவான் இந்த ஸ்லோகத்து மூலியமா சொல்லியிருக்கார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 18th ஸ்லோகம். ஞானம் ஜேயம் பரிஜாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம காத்தேதி திரிவிதா கர்ம சங்கிரஹா. எஸ், அதாவது அறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அறியப்படும் பொருள். நமக்கு எல்லாமே அறியப்பட வேண்டிய பொருள் வந்து பகவான், அதாவது பரமாத்மா. அறிபவன் யாரு? இந்த ஜீவாத்மா. அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா, இந்த
அந்த ஞானம், இந்த மூன்றும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை வந்து செய்வதற்கு தூண்டுபவை. சோ அந்த 5 பொருட்கள் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து டிரைவ் பண்ணி தான் வந்து செயலை தூண்டுவது எது, செயலை உண்டாக்குவது எது. செயலை செய்யணும்னு நமக்கு ஒரு உந்துதல் வருது இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட். செயலையே கிரியேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. செயலை உண்டாக்குபவை எது, புலன்கள். ஏன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் பாக்குறதே இல்லையா. சோ கண்ணால பாக்குறோம், காதால கேட்கின்றோம், சோ நாசியால நுகர்கின்றோம். இந்த புலன்கள் என்ன செய்கிறதோ அது வந்து செயலை கிரியேஷன் ஆஃப் த ஜாப். ஆனா அதை வந்து அப்ளை பண்ணி அதை ஆக்ஷனுக்கு எடுத்துன்னு வர்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவருடைய அறிவு, அவர் அதாவது பரமாத்மா, அதுக்கப்புறம் ஜீவாத்மா. சோ இந்த உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஜீவாத்மா என்பது இந்த இடத்துல நம்ம வந்து மனதை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஜீவாத்மா இஸ் ஒன்லி எ ஸ்பிரிட் சோல். ஆனா அதனோடு ஒட்டிண்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல உடல்ல இருக்கக்கூடிய இந்த புலன்களும் மனது, அறிவு, இந்த மூணும் தான் நம்ம வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சணும். சோ இந்த ஸ்தூல உடல் தான் ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு செயலை செய்வதற்கு நம்மளை வந்து தூண்டுகின்றது. அதே மாதிரி செயலை உண்டாக்குவது எதனாலனாக்கா இந்த புலன் வந்து பார்க்கின்றது, கேட்கின்றது, பேசுகின்றது, நுகர்கின்றது, சோ தொடுகின்றது. இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் செய்கின்றது. அதனால பாத்தீங்கன்னாக்கா இத பார்க்க செய்த எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இமீடியட்டா வந்து நமக்கு வந்து தாட் ப்ராசஸ்க்கு தான் போறது இல்லையா. செயல் அதாவது ஆக்ஷன், அதுக்கப்புறம் செய்பவன் யாரு, இந்த மனசு. சோ அதாவது ஆன்ம ரூபத்துல இருக்கக்கூடிய இந்த மனசு, இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னா மனசும் புலன்களும் மற்றும் இந்த ஆக்ஷன்ஸ் கர்மங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த செயலை உண்டாக்குகின்றது. செயலை உண்டாக்குவது எது, செயலை செய்ய தூண்டுவது எது அப்படிங்கிற அந்த இந்த டிஃபரன்சியேஷன் நம்ம வந்து தெரிந்து கொள்ளணும். எஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களை நீங்களே வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கணும். எஸ், 19, 20, 21, 22 ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எவாலுவேஷன் பண்ணிக்கலாம். சோ ஒருத்தர் சத்துவ குணத்துல இருக்கீங்களா, ரஜோ குணத்துல இருக்கீங்களா, தமோ குணத்துல இருக்கிறீங்களான்றத வந்து இந்த சத்வம், ரஜஸ், தமஸ் அந்த குணங்களுக்கு ஏற்றவாறு சிலது எல்லாமே இந்த சொல்லுவாங்க. அது வந்து நீங்க எவாலுவேஷன் நீங்க பண்ணிக்கணும். அதாவது குணங்களுக்கு ஏற்ப அறிவு எவ்வாறு செயல்படுகின்றது, அதே மாதிரி செயல் வந்து எப்படி எடுத்துன்னு போவோம், செய்பவனை பற்றியும் வந்து நாம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். என்ன செயல், ஆக்ஷன், ஜாப் எப்படி பண்ணுவாங்க, அவங்களோட நுண்ணறிவு எப்படி அப்ளை பண்ணுவாங்க, சோ இந்த குணத்துல இருந்தா இப்படி இருக்கும், இந்த குணத்துல இருந்தா இப்படி இருக்கும்ன்றத வந்து நம்ம இப்போ தெரிந்து கொள்ள போகின்றோம். 19th ஸ்லோகம் வாசி. ஞானம் கர்ம ச கர்த்தா ச த்ரைதைவா குணபேததகா பிரச்யாதே குணசங்யானே யாத்வா வச்ருணுதான் அபி. எஸ், 20, 21, 22 மூணுமே வாசிச்சிருங்க மாதாஜி. சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யம் ஈஷதே அவிபக்தம் விவேக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம். வாசிக்கிறீங்களா மாதாஜி? ருக்வேனே யு யஜ்ஞானம் நானா பாவந்தி பிருத்விநாத் வேதி சர்வேஷு பூதேஷு தஜ்ஞானம் வித்தி ராஜசம். எஸ், எத்து கிருஷ்ணவத் ஏகாஸ்மின் கார்யே சக்தம் அகைத்துகம் அதத்வார்த்தவத் அல்பம் ச தத் தமசம் உதாஹிருதம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையின் கீழ் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, அதாவது சத்வம், ரஜஸ், தமஸ், இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப ஒருவருடைய அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் 3 வகைகள் உள்ளன. அவற்றை பற்றி என்னிடம் இருந்து கேட்பாயாக என்று 19th ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்றார். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவங்க எப்படி, அவர்களுடைய அறிவு எப்படி இருக்கும், அவர்களுடைய செயல் எப்படி இருக்கும், அவன் செய்பவன் எப்படிப்பட்டவனாக இருப்பான் அப்படிங்கிறத பத்தி நாம் இப்ப பார்க்க போகின்றோம். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருப்பதாகும். இப்ப அறிவை மட்டுமே நம்ம எவாலுவேஷன், நெக்ஸ்ட் செயல், செய்பவன் அதெல்லாம் வரும். இந்த ஃபர்ஸ்ட் இந்த 3 ஸ்லோகத்துல வந்து ஒருவருடைய இன்டெலிஜென்ஸ் பத்தி நம்ம பேசுகின்றோம். சத்வகுணத்துல இருக்கக்கூடியவர்களுடைய இன்டெலிஜென்ஸ் எப்படி இருக்கும்னாக்கா, நாம் எல்லாருமே இந்த உடலால வந்து டிஃப்ரெண்டா, அதாவது ஒவ்வொருத்தருமே வந்து யூனிக்கா தான் இருப்போம் இல்லையா. ஒருத்தரை போல ஒருத்தர் வந்து பாக்குறதுக்கு சடனா பாக்குறதுக்கு சிமிலரா இருந்தாலும் கண்டிப்பாக வேற்றுமைகள் உண்டு. ஏன்னா ஒவ்வொருத்தர் செய்யக்கூடிய கர்மங்கள் வந்து வெவ்வேறு இல்லையா. அதற்கேற்ற மாதிரிதான் நம்மளுடைய
நம்மளுடைய அதாவது அந்த கர்மங்களுக்கு ஏற்றவாறு ஒரு விதமான உடல் அமைப்பு நாம பெறுகின்றோம் இல்லையா? உணர்வுகள், பெண்டிங் உணர்வுகள், கர்மங்கள், இதுக்கு ஏற்ற போல நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான உடல் அமைப்பு நமக்கு கிடைக்கிறது என்று முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இந்த ஸ்தூல உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறும் நம்மளுடைய உணர்வுகளுக்கு ஏற்றவாறும், அதாவது இந்த சூக்ஷ்ம உடல்ல என்ன உணர்வுகள் இருந்ததோ அதற்கு ஏற்றமாறும் நமக்கு கிடைக்கின்றது. ஆனா அதே வந்து ஆன்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா எந்த வித்தியாசமுமே கிடையாது. ஆன்ம ரூபத்துல எல்லாரும் ஒரே போலதான் இருப்பாங்க. அதுல வந்து நோ ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் ஆல்சோ. சோ இது வந்து நீங்க நெக்ஸ்ட் அட்வான்ஸ் லெவல்ல எல்லாம் படிக்கும் பொழுது நீங்க இதை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. சோ இந்த ஆன்ம ரூபத்துல வந்து there is no ஃபீமேல் ஆர் மேல் ஜெண்டர் எதுவுமே கிடையாது. சோ ஆன்ம ரூபத்துல எல்லாரும் ஒரு போலதான். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை இந்த மாதிரி ஒரு ஞானத்தை புரிந்து கொண்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்துல அதாவது சத்வகுணத்தில் இருப்பதாக இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக, அதாவது 20th ஸ்லோகத்தின் மூலியமாக நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, இப்ப என்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா வேறு, உங்களுடைய உடல்ல இருக்க ஒவ்வொருத்தருடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆன்மா பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் அப்படின்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ, அதாவது அவர்களுடைய ஐடென்டிபிகேஷனே பாத்தீங்கன்னாக்கா உடல் ரீதியாகவே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது. சோ அந்த அறிவு பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நெக்ஸ்ட் தாம்சிக். சோ அதான் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு எதுவுமே புரியாது, உடலும் புரியாது, உள்ளமும் புரியாது, அதாவது ஆன்மரூபமும் புரியாது. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூலம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு புரியாது. ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த செயல்ல அவங்களை வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். சதா சர்வ காலமும் இந்த அறியாமையில் இருப்பவர்கள் மாயையால் கட்டுண்டவர்கள் தான். சோ அதையே எல்லாமாக அறிகின்றார்களோ, சோ அதையே தான் கிரேட். அதாவது அவர்கள் என்ன உணர்கின்றார்களோ அந்த மாயையில் தட் இட் செல்ஃப் இஸ் கிரேட் அப்படின்னு நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட அற்பமான அறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெரி லோயஸ்ட் லெவல் ஆஃப் நாலேஜ், அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம் 23, 24, 25 மூணுமே வாசிங்க மாதாஜி. நியதம் சங்கரகிதம் ஹராக்வேஷத கிருதம் அபல பிரே சூன கர்மா யத்தத் சாத்வீகம் முச்யதே யத்து காமே சூன கர்மா சாங்காரேன வா புனஹ கிரியதே பகுலாய யாச்சம் தத் ரஜசம் உதாஹிருதம் அனுபந்தம் ஷயம் இம்சாம் அனபேஷ்யச பௌருஷம் போகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்யதே. எஸ், இப்ப வந்து முதல்ல வந்து இன்டெலிஜென்ஸ் பத்தி பேசணும். இப்போ அவர்கள் செய்யக்கூடிய கர்மங்கள், சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவங்க எந்த விதமான கர்மங்களை செய்வார்கள், செயல்கள் என்றாலே கர்மங்கள் தான். அதே மாதிரி ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் எந்த விதமான கர்மங்கள் செய்வார்கள், அதே மாதிரி தமஸ் குணத்தில் இருப்பவர்கள் எந்த விதமான கர்மங்கள் செய்வார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்க போகின்றோம். எந்த ஒரு செயல் ஒழுங்கப்படுத்தப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரிஸ்கிரைப்டு, அதாவது இதுதான் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பிரிஸ்கிரிப்ஷன். எப்படி நம்ம வந்து டாக்டர் கிட்ட போனாக்கா இந்த வியாதிக்கு இந்த பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி வேதங்கள் பிரகாரமே இந்த செயல்களை இவ்வாறுதான் செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ அது மாதிரி ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி, அதாவது பலன்கள் மேல் பற்றின்றி, விருப்பு வெறுப்பின்றி ஒரு செயலை செய்வதனால அவர்கள் என்ன கர்மங்கள் செய்யறாங்களோ அதன் மேல பற்றும் இல்லை, அந்த பலன்கள் மேல பற்றும் கிடையாது, அதனால வெறுப்பும் கிடையாது. சோ இது செய்யணுமா அப்படிங்கிற வெறுப்பும் கிடையாது. அதுக்கப்புறம் ரொம்பவுமே வந்து அதுல ஈடுபாடும் பண்ண மாட்டாங்க. அப்படி ஈடுபாடுன்னா பலன்கள் மேல் பற்று இருக்கும்போது நமக்கு ஈடுபாடு ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? இது நம்ம கடமை அப்படின்னு அந்த ஈடுபாடோட அவங்க செய்வார்கள். பலனை எதிர்பார்க்காமல் செய்கின்றார்களோ அதுவே சத்வகுணத்தின் செயல் என்று கருதப்படுகின்றது. சோ இவ்வாறு ஒருவர் செய்யக்கூடிய கர்மம் இந்த மாதிரியான நிலையில் செய்தால் அவர்கள் சத்துவகுணத்தில் இருக்கின்றார்கள் என்று அர்த்தம். அதே மாதிரி எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக, தன்னுடைய சுயபுலன் திருப்திக்காக பெரும் முயற்சியுடனும், அதாவது ஹார்ட் ஒர்க்கிங், அதோட அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தான் தான் கிரேட் அப்படின்னு நினைச்சிட்டு செய்யறாங்களோ அந்த செயல் வந்து ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ் குணம்.
சோ இவங்க எதிர்காலத்து எந்த ஒரு இதுமே ஃபியூச்சர்ல இதனால என்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிற ஒரு யோசனையே இருக்காது தமஸ் குணத்தில் இருப்பவர்கள். சோ இந்த செயல் செய்வதால் என்ன பாதகம் கிடைக்கும் அப்படிங்கிற யோசனையே இருக்காது. இந்த கர்மத்தினால் நம்ம எவ்வளவு பாவங்கள் வரும் அப்படிங்கிற யோசனையும் அவங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல் அடுத்தவர்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றது அப்படிங்கிற ஒரு ஆலோசனையே இல்லாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, இவங்களுக்கு சாஸ்திரங்கள் எல்லாம் நம்மளால சொல்லி கொடுக்க முடியாது. சோ அவங்களுக்கு வந்து இது சாஸ்திரம் விதி அப்படிங்கிறது வந்து நம்மளால வந்து எதையுமே வந்து சொல்லி கொடுக்க முடியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு இது அவங்க வந்து மயக்கத்திலேயே உழன்றிருப்பாங்க. இல்யூஷன், மாயையில் கட்டுண்டவர்கள், கட்டுண்ட ஆத்மாக்களாக. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த செயல் வந்து தமோ குணத்தில் செயலாக கருதப்படுகின்றது. எஸ், நெக்ஸ்ட் 26, 27, 28 மூணும் வாசிங்க மாதாஜி. முக்த சங்கோ நகம் வாதி திருத்ய உச்சாக சமன்விதः சித்ய அசித்யோர் நிர்விகாரா கர்த்தா சாத்வீக உச்யதே ராகி கர்ம பல பிராப்சூர் லுப்தோ இம் சாத்மகோ சுஷி அஷ்யசோ கான்விதாக கர்த்தா ராஜச பரிக்ருத்திதாக அயுக்த பிராக்ருத்த சதப்தாக சடா நைஷ்கிருதோ கோலசசா விஷாதி தீர்க்க சூத்ரிஷா கர்த்தா தாமச உச்யதே. எஸ், இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து ஜாப், அதாவது வர்ணம். இந்த பௌதிக இயற்கையில இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு ஒருவர் செய்யக்கூடிய அவர்களுடைய ஜாப்ஸ், அதாவது செயல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போகின்றோம். சோ எவன் ஒருவன் இயற்கை குணங்களிலிருந்து தொடர்பின்றி அகங்காரமின்றி, அதாவது இந்த 3 குணங்களுடைய அந்த இயல்பை விடுத்து, சோ அகங்காரமின்றி, அதாவது தான் தான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த அகங்காரம் விடுத்து, நாம் எல்லாருமே ஒரு கருவிகள் தான் இந்த உலகத்துல. பகவான் இந்த எந்திரத்தை கொடுத்திருக்கார், நாம் இந்த எந்திரத்துல இருக்கோம். இவ அனைத்துமே அவருடைய கருணையால் தான் நாம் செய்கின்றோம் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை உடையவர்கள். உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியம் நினைச்சுட்டு செய்யும் பொழுதே தானாக பக்தியோட அந்த சுபாவம் நமக்கு வந்து சேர்ந்து விடும் இல்லையா. வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அந்த விளைவுகள் நமக்கு வந்து நன்மையா தீமையா அப்படிங்கிறதே தெரியாம அந்த கடமையை எடுத்துட்டு செய்யறது, தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா தனது உழைப்பின் பலன்கள் மேல் பற்றுக்கொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பலன் நோக்கு செயல்கள், சோ எக்ஸ்பெக்டேஷன், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ் சொல்லுவாங்க, அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி அதெல்லாம் அந்த பலனெல்லாம் நமக்கே வந்துடணும்னு நினைக்கக்கூடிய அந்த தன்மை. பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேராசை கொண்டு அதிகமான கிரீட், அதாவது அளவிட முடியாத ஆசைகள் அவங்களுக்கு. அடுத்தவர்களுடைய முன்னேற்றம் அவங்களால வந்து இவங்களும் நல்ல நிலையில தான் இருப்பாங்க, ஆனா அடுத்தவங்க இவங்களை விட தாண்டி போயிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு எண்ணம். சோ தூய்மையின்றி துன்பம், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா நியாய தர்மங்கள் எதுவும் இருக்காது. அதுதான் வந்து தூய்மையின்றி. இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ, இன்பம் வந்தா ஆடிடுவாங்க, துன்பம் வந்தா துவண்டிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு இயல்பு. இமிடியட் ரியாக்ஷன்ஸ் தான் எல்லாமே. அத்தகு செயலாளி பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமஸ். எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது இவங்களுக்கு சாஸ்திரங்கள் என்றால் என்னன்னு நம்மளால சொல்லி விளக்க முடியாது. ஆனால் அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும் தான் அவங்க செய்வாங்க. சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு, அதாவது தர்மத்தை அதர்மமாக செய்வார்கள், அதர்மத்தை தர்மமாக கருதுவார்கள், அப்படிப்பட்டவர்கள் ஆக்சுவலி. சோ பௌதிகவாதி, அதாவது மோர் மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர், இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட இதுல வந்து அவர்களுடைய ஈர்ப்பு வந்து ஜாஸ்தியா இருக்கும். பக்தியில எல்லாம் அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. கடவுள் ஒருத்தர் வந்து இருக்காருன்ற நம்பிக்கையை வந்து நம்மளால அவங்க கிட்ட வந்து ஊட்ட முடியாது. ஏமாற்றுபவனாக, பிறரை ஏமாற்றுறது, பிடிவாதக்காரன், ரொம்ப அடமெண்ட், ஒத்துக்கிறதே கிடையாது.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாக்குவாதம் வந்துட்டா ஐ எம் ரைட் அப்படிங்கிற அந்த ப்ரூஃப் இல்லாம அவங்களால வந்து விட முடியாது. அந்த அளவுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. அடுத்தவர்களையும் ஏமாற்றுவது, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, இன்னொருத்தரை வந்து பாத்தீங்கன்னாக்க எப்பொழுதுமே இன்சல்ட் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ஒரு இது. சோம்பேறித்தனம், அதுக்கப்புறம் அது வந்து உடலால் வரக்கூடியது. இந்த அதாவது பாத்தீங்கன்னா தாம்சிக் ஃபுட் சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்லி இந்த சோம்பேறித்தனம் வந்து தானா வந்து சேர்ந்துரும். எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக, ஏன்னா இவங்க பாதி நேரம், அதாவது பாதி நேரம் சொல்ல முடியாது, 80% ஆஃப் த டைம் இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட அந்த சுய நினைவிலே இவங்க இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு இது. சோ அவங்க ஃபேஸ் கூட பாத்தீங்கன்னாக்க வருத்தம் தோய்ந்ததாகவே இருக்கும். காலம் தாழ்த்துபவன், எப்பவுமே வந்து நாளைக்கு செய்யறேன்னு சொல்றவங்க கண்டிப்பாக நாளைக்கு செய்யவே மாட்டார்கள். சோ அப்படிப்பட்ட இயல்பு கூட பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர் தான். சோ அப்படிப்பட்ட குணத்தில் இருப்பவன் பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல்கள், ஒருவர் செயல்கள் வந்து இந்த மாதிரியான எடுத்துட்டு போகும் பொழுது அப்படிப்பட்டவர்கள் எல்லாமே தமஸ் குணத்தில் இருப்பதாக நாம இந்த இந்த ஸ்லோகங்கள் வழியா நாம தெரிஞ்சுக்கிறோம். எஸ், 29, 30, 31, 32 4 வாசிங்க மாதாஜி. बुद्धेर्भेतं श्रुतेश्चैव गुणस्त्रिविधं शृणु प्रोच्यमाणम् अशेषेण मृदत्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं स या वेत्ति बुद्धि च पार्था सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं च कार्यम् एव च अयादावत् प्रजानाति बुद्धि च पार्था राजसु. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதர்மம் தர்மம் இது யா மன்யே தமசாவிருதா சர்வார்த்தான் விபரீதாம்ச புத்திஷா பார்த்த தாமசி. அது தாமஸ் குணத்துக்குரிய ஸ்லோகம் ஆக்சுவலி. சோ அதாவது ஒருவருடைய நுண்ணறிவு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ் எப்படி வந்து இந்த 3 குணங்களுக்கு அடிப்படையில வந்து எப்படி எடுத்துட்டு போறாங்கன்றது வந்து நாம இந்த ஸ்லோகங்கள் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். பிரவிற்த்திம் நிவிற்த்திம் ஆல்ரெடி ஒரு வாட்டி நாம இந்த ஸ்லோகத்துல இந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை முன்னாடியே படிச்சிருக்கோம். பிரவிற்த்திம்னாக்கா எப்படிப்பட்ட செயலை நாம செய்யலாம், நிவிற்த்தி மீன்ஸ் எப்படிப்பட்ட செயலை நாம செய்யக்கூடாது. தர்மம் கலந்த செயல்கள் மட்டும்தான் நாம செய்யணும், அதர்மமான செயல்களை நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. எக்ஸாம்பிள் இது. அதே மாதிரிதான் ஒருவர் வந்து சத்துவகுணத்துல இருந்தாக்கா எந்த செயலையும் நம்ம செய்யணும், எந்த செயலையும் நாம செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் அவங்க எடுத்துட்டு போவாங்க. பயப்படுவாங்க. எதுக்கு பயப்படுவாங்கனாக்கா அதர்மம் செயலை புரிவதற்கு அவர்கள் கண்டிப்பாக பயப்படுவார்கள். தவறு இழைப்பதற்கு அவர்கள் கண்டிப்பாக பயப்படுவார்கள். பயப்படத்தகாதது எதுக்கு பயப்படக்கூடாதுனாக்கா ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு அவர் கண்டிப்பாக பயப்பட மாட்டார்கள். சோ எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த நாலேஜும் அவங்களுக்கு உண்டு. பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது. நாம செய்யக்கூடிய செயல்கள் மேல் பலன்களை பற்று கொண்டால் அது நம்மளை பந்தப்படுத்தும் அப்படிங்கிற ஞானத்தை அவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி எது விடுதலை கொடுக்கும்னாக்கா எல்லா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து பகவானுடைய கைங்கரியமாக நினைத்து செயல்படும் பொழுது அது நமக்கு விடுதலை கொடுக்கின்றது. இந்த ஞானத்தையும் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு புத்தி, அதாவது இந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடியவர்கள் வந்து சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல. சோ தர்மம் அதர்மம், செய்யத்தக்கது செயல் செய்யத்தகாத செயல், இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மம் அதர்மம் இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே தெரியும் இவங்களுக்கு ரஜோகுணத்துல இருப்பவர்களுக்கு. தமஸ் குணத்துலதான் வந்து ஜீரோ நாலேஜ். ஆனா இவங்களுடைய ஆசை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தர்மத்தையும் அதர்மத்தையுமே அதையும் தாண்டி அவர்களுடைய ஆசை இருக்கும். அதனாலதான் அவங்க தர்மத்தை இது தர்மம் என்று தெரிந்தாலும் அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க அவங்க. சரால அவங்களுக்கு அந்த தர்மம் அதர்மம் பத்தி எல்லாம் அவங்களுக்கு அந்த கவலை எல்லாமே கிடையாது. செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இது கூட அவங்களால டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியாது. அப்படிப்பட்டதுன்னு அது எதுவுமே அவங்களால வந்து வேறுபடுத்தி கொள்ள முடியாது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து அந்த புத்தியை உபயோகப்படுத்தி அந்த செயலை கூட அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை என்ன அந்த செயலை அவர்கள் செய்வார்கள். சோ அப்படிப்பட்ட இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. நெக்ஸ்ட் தமஸ் குணம், அறியாமை. இவங்க அறியாமையினுடைய பீக் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உச்சியில இருக்காங்க, இருளின் மயக்கத்தின் கீழ். அதாவது அறியாமை என்பது இருளுக்கு எப்பொழுதுமே நம்ம வந்து ஒப்புமையாக எடுத்துக்கொள்கின்றோம். ஞானம் என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரகாசத்திற்கு எப்பொழுதுமே நம்ம வந்து
மேப் பண்றோம் நம்ம. அதே மாதிரிதான் அறியாமை, அந்த இருள், அதுல பாத்தீங்கன்னாக்கா மயக்கத்தின் கீழ் மாயையில் இவர்கள் கட்டுண்டிருப்பவர்கள். தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து, ஏன்னா அவங்களுக்கு எப்படி நாலேஜ் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிடுவாங்க. எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி. எப்பொழுதுமே இவங்க வந்து தவறான வழியில தான் அவங்களுடைய செயல்களை வந்து செய்வார்கள். அதுக்கேற்றவாறு நுண்ணறிவை வந்து அந்த மாதிரி வந்து நுண்ணறிவை வந்து உபயோகப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோ குணத்தில் இருப்பதாக வந்து கூறப்படுகின்றது. அந்த மாதிரி ஒரு புத்தி வந்து தமஸ் குணத்துல சார்ந்தது அப்படின்றது வந்து நாம இந்த ஸ்லோகத்தின் வழியா தெரிந்து கொள்கின்றோம். எஸ், 33, 34, 35 மூணு வாசிங்க. திருத்யாயா தாரயதே மன பிரேணேந்திரிய கிரியகா யோகேன வியாப்சாரிண்யா திருப்தி சா பார்த்த சாத்விகி யயாத்து கர்ம யயாத்து தர்ம காமார்த்தான் திருத்யா தராயதே அர்ஜுனா பிரசங்கேன பலாகாங்ஷி திருத்தி சா பார்த்தா ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விஷிதம் மதம் ஏவச்ச நமி விமுச்சதி துர்மேதா திருத்தி சா பார்த்தா தாம்ஷி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நம்ம கூட எங்கேயாவது கோயிலுக்கு போனா இந்த சில சங்கல்பங்கள்லாம் பண்ணும்போது தர்ம அர்த்த காம மோக்ஷா இந்த இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? தர்மம் என்பது சத்துவகுணத்தை சார்ந்த இதுக்காக கூறப்படுவது. அர்த்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இது ரஜோகுணத்திற்கான ஒரு இயல்பு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுக்கு வந்து குறிப்பிடப்படுகிறது. காமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் உழண்டிருப்பவர்களுக்காக கூறப்படுவது. மோட்சம் என்பது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பவர்களுக்கு கூறப்படுவது. ஸோ நீங்க எங்கேயாவது நீங்க கோயிலுக்கு போனாலும் இந்த வேர்டிங்ஸை நீங்க கண்டிப்பாக புரோஹிதர் வந்து சொல்லும்பொழுது நீங்க கண்டிப்பாக நோட் பண்ண முடியும். ஸோ ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையின் அடிப்படையில் இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள், டிசிஷன்ஸ் எப்படி இருக்கும். ஸோ சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவங்க எப்படிப்பட்ட தீர்மானங்களை எடுப்பார்கள், ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எப்படி இருக்கும், தம்சிக் நேச்சர்ல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல்கள், இந்த செயலை செய்யணும்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறார்களா அவங்க எப்படி எடுப்பாங்க டிசிஷன்ன்றதை நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ உடைக்க முடியாததும், ஸோ இதுல பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல வந்து ஒரு வாய்மையை வந்து அவர்கள் வந்து மேன்மையாக கருதுவார்கள். ஸோ அதனால ஒரு கொடுத்த வாக்கு அதுல இருந்து அவங்க பிரேக் பண்ணக்கூடாதுன்னு அந்த இதுக்கு வருவாங்க. யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும், ஸோ ஒருத்தர் அதை வந்து அதை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும்னா மனதையும் புலன்களையும் எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பக்குவத்திற்கு அவர்கள் செல்ல வேண்டும். ஸோ அதற்கான யோக பயிற்சிகள்ல பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் நிலை பெற்று இருப்பார்கள். தியானத்திலும் சரி ஜபத்திலும் சரி நிலை பெற்று இருப்பார்கள். மனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனசு வாழ்வு மற்றும் புலன்கள். வாழ்வு என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிரை குறிக்கின்றது. ஆக்சுவலி அதாவது ஜீவாத்மாவை குறிக்கின்றது. மனம் ஜீவா அதாவது ஆன்மா மற்றும் இந்த புலன்கள் இயக்கத்தை பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா திடமா எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பக்குவத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா பேலன்ஸ்டு கண்டிஷன்ல இருப்பாங்க. இன்ப துன்பம், அதுக்கப்புறம் வந்து லாப நஷ்டம், எந்த ஒரு இது இருந்தாலுமே அவங்க வந்து பேலன்ஸ், எதுக்குமே வந்து அதாவது பதறவே மாட்டாங்க. அந்த ஸ்திரமான புத்தியுடைய தன்மையில அவங்க வந்து நிலைத்து இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு இது பாத்தீங்கன்னாக்கா புலன்களை வந்து அந்த அளவுக்கு அவங்களால கட்டுப்படுத்த முடியும். அப்படி ஒரு மன உறுதி. ஸோ அப்படிப்பட்ட குணத்தோடு எடுக்கக்கூடிய தீர்மானங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப நிலைத்தவையாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் இவங்களுடைய தீர்மானங்கள். ஸோ வெரி ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டேபிள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு தீர்மானத்தை ஃபிக்ஸ்ட் இன் த மைண்ட், சமாதி நிலை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சத்துவகுணத்துல இருக்கிறவங்களாலதான் வந்து எடுக்க முடியும். ரஜோகுணத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு மனத்தினுடைய உபகிளைகள் எப்படி விரிந்திருக்கின்றதோ அதே மாதிரிதான் அவர்களுடைய தாட் ப்ராசஸ், அவங்க என்னென்ன திங்க் பண்றாங்களோ அது பல்வேறு இதுக்கு எல்லாமே எடுத்துட்டு போகும்பொழுது அவங்களால ஒரு டிசிஷனை எடுக்க முடியாது. ஸோ அதுதான் அந்த மாதிரி தீர்மானங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் செய்யப்படுகிறது. எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பம், அதாவது பலன்கள் மேல் பற்று கொண்டு, அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதுல பாத்தீங்கன்னாக்கா அர்த்த மற்றும் காம அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பொருந்தக்கூடியது ஆக்சுவலி. ஸோ அறம், பொருள் மற்றும் இன்பம்,
அதாவது எல்லாமே டார்கெட், இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுல வந்து அவர்களுடைய இலக்கு இருக்கும். பலன்கள் மேல் பற்றுதல் கொண்டுள்ளானோ, தான் செய்யக்கூடிய செயல்கள் எந்த செயல்கள் செய்தாலுமே அதன் மேல பற்று கொள்ளுதல், ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். அத்தகு மன உறுதி பாத்தீங்கன்னா, திடமான மன உறுதி வந்து இது வந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா. சோ சத்துவகுணத்துல இருக்கிறவங்க வந்து நம்ம கடமைகளை நம்ம செய்யணும், பலன்கள் எல்லாம் பகவான் பார்த்துப்பார், அப்படிப்பட்ட ஒரு மன உறுதி அவங்களுக்கு. இவங்களுக்கு அப்படி கிடையாது. நான் செய்யக்கூடிய செயல் வந்து இதனுடைய பலன் மொத்தம் எனக்கு வந்து செய்யணும், நான் கொடுக்கக்கூடிய தானத்தினுடைய பலனும் எனக்கு புண்ணியமாக என்னுடைய அக்கௌண்ட்ல வந்து நிக்கணும். அந்த மாதிரி ஒரு இது, எந்த ஒரு செயல் செய்தாலுமே எதிர்பார்ப்பு உண்டு இவங்களுக்கு. அது வந்து அத்தகைய தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. நெக்ஸ்ட் வந்து தாம்சிக்ல பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் இவற்றுக்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாதவர்கள். இந்த இதுலயே இவங்க சுத்தின்னு இருப்பாங்க சதாசர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா. ஏன்னா மாயையில் கட்டுண்டவர்கள். சோ எது வந்தாலுமே அவங்க எதை ஃபேஸ் பண்றாங்களோ எல்லாமே அதுதான் நித்தியம் அப்படிங்கிற அந்த மன உறுதி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சின்னதா ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது, பயப்படுவாங்க, எதையுமே எதிர்கொள்வதற்கு பயப்படுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கனவு, அதுவே சில பேர் நைட் மேர்ஸ் எல்லாம் வந்தா கூட எழுந்து உட்காந்துருவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு இது. கவலை, எதற்குமே வந்து கவலைப்படுதல். சோ அந்த மாதிரி ஒரு தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் வந்து எந்த ஒரு திடமான உறுதியோடு எதுவுமே செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அறிவற்ற மன உறுதி பாத்தீங்கன்னாக்கா தாம்சிக் நேச்சர் இருக்கக்கூடிய குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கு தெரிய வருது. 36, 37, 38, 39. ஸோ 36 வந்து மகிழ்ச்சியை பற்றி இந்த 3 குணங்கள்ல வந்து எப்படியெல்லாம் வந்து பகவான் சொல்ல போகின்றார் அப்படிங்கிறது. இந்த பொருள் இயற்கையில வந்து அடிப்படையில இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு ஒருவருடைய மகிழ்ச்சி எப்படிப்பட்டது அப்படின்னு, சத்துகுணத்துல இருக்கக்கூடியவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருப்பவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும், அதே மாதிரி தாம்சிக் குணத்துல இருப்பவர்கள் எதை மகிழ்ச்சியாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், எந்த நிலையை வந்து இதெல்லாம் மகிழ்ச்சி, அவங்களுடைய எவாலுவேஷன் அப்படி அததான் வந்து 36 ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்லியிருக்கார். வாசிங்க மாதாஜி. சூகம் த்விதிதாம்னீம் த்ரிவிதம் சுணுமே பரதர்ஷப அவ்யாசாத்ர மதே யத்ர தூக காந்தம் சா நிகச்சதி. மாதாஜி இருக்கீங்களா? மாதாஜி விஜயகுமாரி மாதாஜி வாசிப்பாங்க, நான் விட்டுருக்கேன் மாதாஜி. அப்படிங்களா? அவங்க கை உயர்த்தவே இல்லையே. உயர்த்திருக்காங்க மாதாஜி, அன்மியூட்ல இருப்பாங்க மாதாஜி, அவங்களுக்கு கோவஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுகம் த்விதானிம் த்ரிவிதம் சுணுமே பரதர்ஷபா அப்யாசாத் பிரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே அம்ருதோபமம் தத் சுகம் சாத்விகம் ப்ரோக்தம் ஆத்ம புத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே அம்ருதோபவம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம் சம்ருதம் யத் அக்ரே சானுபந்தேச சுகம் மோகனம் ஆத்மனகா நித்ராலஸ்ய பிரமாதோ தத்தம் தத் தாமசம் குதாக்ருதம். ஹரே கிருஷ்ணா. சோ ஒருவருடைய மகிழ்ச்சி சத்துகுணத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னாக்கா, நம்ம சத்துகுணத்தினுடைய செயல்கள் எதுவுமே நம்ம நல்லது செய்யும்போது பாத்தீங்கன்னா முதல்ல நமக்கு வந்து கடினமான சூழ்நிலைகள் தான் நம்ம பார்ப்போம் இல்லையா. ஆனா இறுதியில அது நமக்கு நன்மையே கொடுக்கும். பகவத்கீதை கிளாஸஸ்க்கு வர நம்ம ஃபர்ஸ்ட் டே செகண்ட் டே எல்லாம் வரும்பொழுது கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சிருக்கும். ஆனா அதையே வந்து நம்ம வந்து மனசுல நம்ம வந்து ஸ்திரமா எடுத்துட்டு போகும்பொழுது நெக்ஸ்ட் வர வர நம்ம வந்து அதுல இன்ட்ரெஸ்டா வந்து கேட்கணும்ன்ற அந்த மனசு வரும். ஏன்னா நல்லது எப்பவுமே ஆரம்பத்துல கொஞ்சம் கசக்கத்தான் செய்யும். ஆனா அது போக போக அது நமக்கு வாழ்க்கையில நன்மையை கொடுக்கும் பொழுது அது நமக்கு ஸ்வீட்னஸ் ஆயிடும். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா கெட்டது என்னைக்குமே வந்து எடுத்த உடனே நமக்கு வந்து இனிப்பாதான் தெரியும். ஆனா அது கடைசியில வந்து நமக்கு வந்து அழிவை தான் கொடுக்கும். இந்த மாதிரிதான் பேஸ்ட் ஒருவருடைய மகிழ்ச்சி சத்துவகுணத்துல இருந்தா எப்படி இருக்கும், ரஜோகுணத்துல இருந்தா எப்படி இருக்கும், தமஸ் குணத்துல இருந்தா எப்படி இருக்கும்ன்றத பார்க்க போறோம். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் நமக்கு அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதுல போயிட்டு நம்ம வந்து பழகிறதுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் யோக பயிற்சிகளுக்கே நம்ம போறோம்.
இல்லையா? யோகா கத்துக்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் நம்ம வந்து யோகா கத்துக்கிறது போறதுக்குன்னா நமக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் டே போவோம், 2வது நாள் போவோம், 3வது நாள் போகிறதுக்கு நமக்கு முடியல அப்படின்னு நினைப்போம். ஆனா அந்த அந்த இதை வந்து திடமா மனசு வச்சுன்னு நம்ம கண்டினியூஸா போகணும்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில வந்து அதுவே நமக்கு பழகிட்டுன்னு வச்சுக்கோங்க. யூ வில் கெட் தட். அது நன்மை வந்து நன்மையான ஒரு விஷயம் வந்து நமக்கு என்னைக்குமே வந்து நன்மையே கொடுக்கின்றது. அதே மாதிரிதான் கெட்ட விஷயத்திலயும் வந்து இனிஷியலா வந்து we may feel it is very nice அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்ட்ரி ஆயிடுவோம். ஆனா இறுதியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கசப்பான அனுபவங்கள் தான் மீஞ்சும். சோ அந்த மாதிரி ஒரு இது வந்து ரஜோகுணத்திலே சார்ந்தது. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றும் தன் உணர்வுக்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம், அதாவது செல்ஃப் ரியலைசேஷன், தான் யார் என்பதை உணர்வதற்கான அந்த மார்க்கத்தை அது எடுத்துட்டு போகக்கூடிய அந்த அறிவுனால நம்ம வந்து அப்ளை பண்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அதனால வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, தன்னிலே திருப்தி உடையவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னிலே தன்னை யார் என்று உணர்ந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம திருப்தியை அவர்கள் அடைகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்து வந்து ரஜோகுணம். எந்த சுகம் புலன்களுக்கும், அதாவது இந்த பௌதீக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட இதுதான் இது வந்து ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது முதல்ல இருக்கிறது சத்துவகுணம். 2வது வந்து ஏன்னா அது நித்தியமானது. நித்தியமான செயல்கள் எல்லாமே ஆன்மீகத்தன்மை உடையதுதான். ஆனா வந்து நித்தியமற்ற செயல்கள் எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது. அது நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். எந்த சுகம் புலன்களுக்கும், அதாவது நமக்கு இருக்கக்கூடிய புலன்கள், அதுக்கப்புறம் புலனின்ப பொருட்களுக்கும் தொடர்பு கொள்வதால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அத்தகைய செயல்களில் நாம ஈடுபடுத்திக் கொள்வதால் சுகம் அடையப்படுகின்றதோ ஆரம்பத்தில் அது ரொம்பவுமே அமிர்தமாக இருக்கும். ஆனா இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து விஷமாக ஆகிவிடும். அப்படிப்பட்ட சுகம் பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தின் சுகம், அதாவது பாத்தீங்கன்னா அதுவே வந்து ரஜோகுணத்தினுடைய மகிழ்ச்சியாக கருதப்படுகின்றது. சோ 4, அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ அதாவது இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அதே மாதிரி கேம்பிளிங், இந்த மாதிரி இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதுல எல்லாம் நம்ம இனிஷியலா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆறவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய சுகமாக தெரியும். ஆனா இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கே வந்து வாழ்க்கையில எதுவுமே நிக்காது. சோ ஒருத்தர் சூதாட்டத்துக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் பெட் கட்டு பண்ணும்பொழுது ஒரு லாபம் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். ஆனா இறுதியில வந்து எப்பயாவது ஒரு வாட்டி எல்லாத்தையுமே அவர்கள் இழக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அப்போ வந்து ரொம்பவுமே கஷ்டமான சூழ்நிலையை அவர்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணம். தன்னுணர்வை காண இயலாது, தான் யார் என்பது, தான் ஒரு ஆன்மா என்பதை உணரவே முடியாத அத்தகு நிலையில் உள்ளவர்கள். ஆரம்பம் முதல் இறுதி வரை பாத்தீங்கன்னாக்கா மயக்கத்திலே இருப்பார்கள். மாயையிலே கட்டுண்டிருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ உறக்கம், சோம்பல் மற்றும் மாயை. சோ எப்பவுமே இவங்க குடிச்சிட்டே தூங்கிட்டே இருப்பாங்க. சதா சர்வகாலமும் தூங்குறது, சோம்பேறித்தனம், அதுக்கப்புறம் இந்த உலகமே நித்தியம், அந்த மாயையிலே கட்டுண்டு இருக்கக்கூடிய சுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமோகுணத்தை சார்ந்தது. சோ நீங்க எல்லாருமே உங்களுடைய இது வந்து எவாலுவேஷன் பண்ணியிருப்பீங்க. சோ நீங்க எல்லாம் எந்த குணத்துக்கு நீங்க கிட்ட இருக்கீங்க அப்படிங்கறது வந்து நீங்களே வந்து எவாலுவேட் பண்ணியிருக்கணும் இதுக்குள்ள. எஸ், 41 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. 41 மாதாஜி. 41, 42, 43. 41 தேவையில்லை, 42, 43, 44 அது வாசிங்க. சமோதமஸ்தபக்ஷௌசம் சாந்திர் ஆர்ஜவம் ஏவச ஞானம் விஞ்ஞானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம சுபாவஜம் சௌர்யம் தேஜோத்ருதிர் தாஷ்யம் யுத்தே சாப்ய பாசயனம் பலாயனம் தானம் ஈஸ்வர பாவஸ்ய சாத்ரம் கர்ம சுபாவஜம் கிருஷிகோ ரஷ்ய வாணிஜ்யம் வைஸ்ய கர்ம சுபாவஜம் பரிசர்யாத்மகம் கர்ம சூத்ரஸ்யாபி சுபாவஜம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆசிரமங்கள், ஆசிரமம் என்றாலே நமக்கு பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், வனப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் வந்து சந்நியாசம், இந்த 4 விதமான இது நமக்கு ஞாபகம் வரணும். 4 வகையானதை பத்தி நம்ம இப்ப வந்து பார்க்க போகின்றோம். சோ அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம்,
தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகியவை இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து இந்த 4 விதமான வர்ணங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்க்கிறது வந்து வர்ணாசிரம தர்ம பிரகாரம் பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ரஸ். ஸோ இவங்க எல்லாருமே இந்த 4 ஆசிரமங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் பிராமணர்கள் வந்து அவர்களுடைய சுபாவங்கள் எப்படி அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அமைதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி அமைதியாக இருக்க, சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், அதுக்கடுத்து தவம், பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் செய்யக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் தவங்கள், அதுக்கப்புறம் தூய்மை, அதாவது தங்களுடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல், சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ், அதுக்கப்புறம் நேர்மையாக இருத்தல், அறிவு, அதாவது பாத்தீங்கன்னா ஞானம், பகுத்தறிவு, இந்த உலகத்திற்கு நாம வந்து அதாவது மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட்ல சர்வே ஆகிறதுக்கான ஞானமும் அவர்களுக்கு வேண்டும் இல்லையா? அதுதான் பகுத்தறிவு. ஆதிக்கம், அதுக்கப்புறம் ஆகிய இயற்கையான இந்த தன்மைகளிலிருந்து பிராமணர்கள் வந்து செயல்படுகின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தலைபாகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களுக்கு வந்து ஒப்பிடப்படுகின்றது. இந்த 2 புஜங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீரத்தை இது சொல்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்களுக்கு, வயிறு பாகத்து ஏன்னா உணவு வந்து பிசினஸ் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாபாரத்துலதான் நமக்கு எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கும் இல்லையா? நம்ம எதை வாங்கணும்னாலும் கடைக்கு போய் தான் ஆகணும். ஸோ ஃபார்மர்ஸ் அண்ட் சத்திரிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வியாபாரிகள் எல்லாமே வந்து வைசியர்களாக அது வந்து வயிறு பாகத்திற்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அதுக்கடுத்து கால்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கால்களே இல்லாம நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது இல்லையா? அது வந்து சூத்ரர்களுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஸோ இது வந்து நீங்க டீடைல் செஷன்ஸ் படிக்கும்பொழுது அட்வான்ஸ் கோர்சஸ்ல நீங்க இது இன்னும் டீடைலா படிப்பீங்க. ஸோ இப்படி இந்த பிராமணர்கள் வந்து இன்டெலிஜென்ஸ் பார்ட், நம்ம மைண்ட் வேலை செய்யணும் இல்லையா? அந்த பகுத்தறிவு என்பது வேலை செய்யணுமா இல்லையா? ஞானமும் பகுத்தறிவும் கலந்துதான் நம்ம வந்து இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? ஞானம் என்பது பகவானை ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது, பகுத்தறிவு என்பது இந்த பௌதிக வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டது. ஸோ இது இல்லாம நம்மளால வந்து எதுவுமே இந்த இடத்துல சாதிக்க முடியாது. ஸோ இப்படிப்பட்ட இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களுடைய இதுவாக இயல்புகளாக வந்து நம்ம வந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சூரத்தனம், அவர்களுடைய இயல்பு என்ன? அதாவது பாத்தீங்கன்னாக்கா டேரிங்னஸ், அதாவது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தகுதி, வலிமை, மன உறுதி, வளமையாக இருப்பார்கள், செழிப்பாக இருப்பார்கள், போரில் தைரியம், அதாவது வேஜிங் த வார், எங்கேயாவது போர் புரிய இடத்துல வந்து தைரியமாக இருப்பார், புறமுதுகிட்டு போக மாட்டார்கள். கொடை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வழங்குது, அடுத்தவர்களுக்கு தானம் செய்வது, ஒரு அரசனாக இருப்பவன் கண்டிப்பாக கொடையாக இருக்க வேண்டும். ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் பார்ட், இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு அது நம்ம சத்திரியர்களுடைய செயல்கள், இயல்புகளாக சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்மங்கள் அப்படிங்கிறத வந்து நாம் இதுல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை எல்லாமே வந்து வைசியர்களுடைய இயற்கையான செயல்கள். அதே மாதிரி உழைப்போர்கள் பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்களுடைய, அதுதான் வந்து சூத்ரர்களுடைய சுபாவமாக மற்றவர்களுக்கு தொண்டு புரிவதே என்பது இது வந்து அவர்களுடைய சுபாவமாக இந்த ஸ்லோகத்தின் வழியா பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். சோ இந்த 4 வர்ணங்களை பற்றி நாம இங்க பாக்குறோம் இல்லையா? எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தான் நம்ம வந்திருக்கோம் இல்லையா? ஹீ இஸ் த ரூட் காஸ். சோ எந்த வர்ணமா இருந்தாலும் எல்லாமே வந்து சமம் தான் பகவான் முன்னாடி, அனைத்துமே வந்து சமம். இது நம்ம there is no discrimination. சோ அதை வந்து நம்ம அந்த முறையில எடுத்துட்டு போகணும். ஒருத்தர் எல்லாமே இன்டர் டிபெண்டன்சிஸ் தான் எல்லாமே. சோ ஒருத்தர் இல்லாம ஒருத்தர், இப்ப வந்து சூத்ரர்களே போய் வந்து நிலத்துல உழலன்னாக்கா ஃபார்மர்ஸுக்கு எந்த அறுவடையுமே செய்ய முடியாது. ஃபார்மர்ஸ் எடுத்துட்டு போயிட்டு வந்து ஒரு ஹோல்சேலருக்கு கொடுக்கலன்னாக்கா ரீட்டைல் மார்க்கெட்டிங்ல நமக்கு எதுவுமே நம்மளால வாங்கிக்க முடியாது, வியாபாரிகளும் பிசினஸ் பண்ண முடியாது இல்லையா? சோ இது எல்லாத்தையுமே ஆளக்கூடிய தன்மை வந்து சத்திரியர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நாம் எல்லாருக்குமே வந்து இந்த ஞானத்தையும் பகுத்தறிவும் வந்து நம்ம அபிவிருத்தி செஞ்சுக்கணும்னாக்கா பிராமணர்களும் நமக்கு தேவை, அதாவது நமக்கு ஆசிரியர்களும் நமக்கு தேவை. சோ இதுதான் வந்து எல்லாமே இன்டர் டிபெண்டன்சி தான், எதுவுமே வந்து ஒருத்தரை விட்டு தனித்து இயங்கவே முடியாது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். 46 வாசிங்க மாதாஜி. விஜயகுமாரி மாதாஜி நீங்க வாசிட்ட பிறகு மியூட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ப்ளீஸ் கண்டினியூ. Yes Mataji, 46 Mataji. Yes. Yada pravrittir bhudanam. Pravrittir bhudanam yena sarvam idam tadam swakarmanatam apyarcha siddhim vindadi manavaga. Yes. யாரிடமிருந்து எல்லாமே பகவானிடமிருந்தே வர்றது. எல்லா உயிர் வாழிகளுமே பகவானிடத்திலிருந்து தான் வந்தவர்கள்.
ஆத்ம ரூபத்துல இருக்கிறது அவர்தான் அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். சோ யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ, அனைத்து இடங்களிலுமே பகவான் இருக்கார். தோன்றாத அருவமாக நம்ம முன்னாடி எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். சோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதால் அந்த அந்த ரூபத்துல நம்ம வந்து பகவானுக்கு சேவை புரிகின்றோம் அப்படின்ற அந்த ஞானத்தை படிந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்க பக்குவ நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்டவர்களால வந்து ஒரு அந்த ஸ்திரமான புத்தி நிலைக்கு அவர்களால் செல்ல முடியும். இது எல்லாமே பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கைங்கரியங்கள். நாம இதை செய்யணும், பலன்கள் எல்லாம் அவர் பார்த்துப்பார். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செஞ்சுட்டு போவோம். அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை யார் ஒருத்தர் வந்து, அது வைசியனா இருக்கட்டும், சூத்ரனா இருக்கட்டும், அவன் பிராமணனா இருக்கட்டும், அவன் சத்திரியனா இருக்கட்டும், யார் ஒருவன் இதை நினைக்கின்றானோ அவர்கள் அப்படிப்பட்ட மனிதன் வந்து பக்குவத்தை அடைந்தவனாக கருதப்படுகின்றான். எஸ் 47 வாசிங் மாதாஜி. ஸ்ரேயோன் ஸ்வதர்மோ விகுணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணக பரதர்மாத்வ அனுஷ்டிதாத் சுபாவ நியதம் கர்ம குர்வன் ஆப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அதாவது பாத்தீங்கன்னாக்க நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையில நம்ம வந்து அழிவடைந்தாலும் பரவாயில்லை, ஆனா நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை நம்ம செய்யணும். இது எதுக்கு பகவான் சொல்றார்? நம்ம அர்ஜுனருக்கு நீ போர்ல மடிந்தா கூட பரவாயில்லை, ஆனா அது உன்னுடைய கடமை, எழுந்து போரிடு அப்படின்ற. அதே மாதிரிதான் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவா இருந்தாலும் அதுல நம்ம அழிந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம கடமையை நம்ம செய்யணும். அததான் இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம வந்து பிறருடைய கடமையை போய் செய்து நம்ம அதுல வந்து எதுவுமே வரப்போறது கிடையாது. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட, அதாவது பிறர் கடமையை ஏற்று நம்ம வந்து அதுல வந்து பக்குவமாக செயல்படுவதை விட, முறையாக செய்யாவிட்டாலும் நம்மளால செய்ய முடியவில்லைனாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை கண்டிப்பாக நம்ம செய்யணும். இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதே இல்லை. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய பாவ விளைவுகள் நமக்கு வந்து சேருவது கிடையாது. இப்ப ஒரு ஜட்ஜ் இருக்காரு, அவருடைய கடமை என்ன? குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பது. சோ அதனால வந்து ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுத்தால் அந்த பாவம் வந்து ஜட்ஜுக்கு வந்து சேர்ந்துருமா? 100% கிடையாது. அவன் என்ன தவறு செய்தானோ அதற்கேற்ற தண்டனை கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. சோ அதனால அவர் வந்து அந்த பாவங்களுக்கு அவர் வந்து பந்தப்படுவதே கிடையாது. சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை மட்டும்தான் நம்ம செய்யணும். சோ அதனால வரக்கூடிய பாவங்கள் நமக்கு வந்து என்றைக்குமே வந்து சேர்வது கிடையாது. எஸ் 49 வாசிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசக்த புத்திக் சர்வத்ர ஜிதாத்மா விகத ஸ்வரூகா நைஷ்கர்மிய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. அதாவது சுய கட்டுப்பாடுடைய, அதாவது பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய செல்ஃப் கண்ட்ரோல், அதுக்கப்புறம் வந்து தான் செய்யக்கூடிய செயல்கள் மேல அதனுடைய பலன்கள் மேல் பற்றற்று மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன், இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல்ல வரக்கூடிய சந்தோஷத்தையுமே அதை வந்து எதிர்பார்க்கறது கிடையாது. அதை வந்து தூரமாக ஏன்னா அது எல்லாமே டெம்பரவரி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒருத்தர் புரிந்து கொள்வார்கள். இங்க என்ன செயல்களுடைய செயல் செய்தாலுமே அதனுடைய சுகம், அதனால் அடையக்கூடிய சுகம் வந்து எப்பொழுதுமே டெம்பரவரி தான். இன்னைக்கு ஒரு நன்மையான செயல் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணியிருந்தா அதனுடைய சந்தோஷம் மேபி ஒரு 1/2 hour 1 hour தான் நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலான ஒரு நம்முடைய வேலைகளை நாமளே ஈடுபடுத்திக் கொள்வோம் இல்லையா? எவ்ரிதிங் இஸ் டெம்பரரி இங்க. ஆனா அதே வந்து பக்தியில வந்து நீங்க வந்து மன நிறைவு அடையும் பொழுது அது என்னைக்குமே நம்ம ஆழ் மனசுல வந்து பதிஞ்சு இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க யாத்திரைகளுக்கு போறீங்க, அங்க போய் பகவான் தரிசனம் பாக்குறீங்களா? சில பேருக்கு பாத்தீங்கன்னாக்க எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானே அவங்கள பார்க்கக்கூடிய, நிறைய பேருக்கு ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வரும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்ப நினைச்சு பார்த்தாலுமே நமக்கு வந்து சுகத்தை கொடுக்கும். ஆனா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல வரக்கூடிய சந்தோஷம் வந்து எப்பொழுதுமே நிலையற்றவை. அது நாம தெரிஞ்சுக்கணும். துறவை பயிற்சி செய்வதால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா துறவை என்னால் நம்ம எந்த ஒரு செயல் மேலையுமே வந்து பற்றற்று, அதாவது அதனுடைய பலன்கள் மேல் பற்றற்று நாம செய்யக்கூடிய அத்தகைய பயிற்சி நாம கண்டிப்பாக செய்ய வேண்டும் இல்லையா? நாம நம்ம பிள்ளைகளை வந்து
வளர்க்கின்றோம், நல்ல நிலையை எடுத்துட்டு வரோம். அது வந்து நம்மளுடைய கடமை. சோ அது அவர்கள் செய்யக்கூடிய, அவர்கள் அடையக்கூடிய நற்கதி எல்லாத்தையும் அதன் மேல வந்து நம்ம வந்து பற்றுதல் வைக்க கூடாது. அதனால நமக்கு ஏதாவது லாபம் வருமா அப்படிங்கறது எல்லாமே நம்ம நினைக்க கூடாது. சோ அவனுடைய கர்மங்கள் அவனுக்கு சொந்தம் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். இப்படி யார் ஒருத்தர் இந்த ஞானத்தை எல்லாம் புரிந்து கொண்டு செயல்படுகின்றார்களோ அவர்கள் வந்து கர்ம விளைவுகள், அவர் செய்யக்கூடிய கர்மங்களினுடைய விளைவுகள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா he is already liberated. இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா அவர் விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருந்து விட்டுதான் பகவானிடத்தில் போய் சேர்வார். நெக்ஸ்ட் 54th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோஷதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத் பக்திம் லபதே பராம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி சொன்னல அந்த ஸ்லோகத்தின் பிரகாரம் அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை அடைந்தவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து, அதாவது பிரம்ம நிலையை அடைகின்றான். உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். என்னென்றால் செல்ஃப் ரியலைசேஷன் பாத்தீங்கன்னாக்கா அதுலயே நமக்கு வந்து தண்ணிலே திருப்தி உற்று அதுலயே ஒரு சந்தோஷம் உண்டு. அது எப்பொழுதுமே நித்தியமான சந்தோஷம். அவன் என்றும் கவலைப்படுவதே இல்லை. இந்த பௌதிக உலகத்துல எது நடந்தாலுமே அவன் வந்து கவலைப்பட மாட்டான். எதையுமே அடைய வேண்டும் என்று விரும்புவதும் கிடையாது. இங்க என்ன இருக்கிறது அது எல்லாத்தையும் நம்ம அடையணும், எனக்கு 10 வீடு வேணும், 10 கார் வேணும், எதுவுமே தேவையில்லை அவனுக்கு. ஸோ இருக்கிறது, ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம இங்க விட்டுதான் போறோன்ற அந்த நாலேஜ் அவனுக்கு நல்லா இருக்கு. ஸோ எல்லா உயிர் வாழிகளிலும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லாரையுமே ஈக்குவலா பார்க்கக்கூடிய அந்த மனப்பக்குவம், அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஸோ ஒருவர் இந்த நிலைக்கு செல்லும் பொழுது அவனுடைய பக்தி தொண்டும் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி ஆகின்றது. அதாவது பியோர் டிவோஷனல் சர்வீஸ். ஒருத்தரால் வந்து இந்த பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அந்த நிலைக்கு போனோம்னா ரொம்ப கடினமான ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணியிருக்கணும். அவங்க மனதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு பக்குவம் அடைந்ததாக இருக்கணும். பியோர் டிவோஷனல் சர்வீஸ் வந்து நார்மலான நம்மளால வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏன்னா நம்ம மனசு எல்லாமே அலைப்பாயக்கூடிய, ஒரு க்ஷணத்துல இருந்து இன்னொரு க்ஷணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாறிண்டே இருக்கக்கூடிய, மாற்றத்துக்கு உட்பட்டதுதான் நம்மளுடைய மனசுனுடைய செயல்கள் எல்லாமே. அதனால நம்ம அந்த தூய பக்தி தொண்டு அடைவதற்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரயத்தனங்கள் செய்யணும். எஸ் 55 வாசிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஸ்சாஸ்மி தத்வதகா ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்டவர்கள் பக்தி தொண்டால் மட்டுமே என்னை, அதாவது பகவானை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி, இதெல்லாம் தான் ஆழ்வார்கள் எல்லாருமே உணர்ந்துச்சு. ஆச்சாரியர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலையை உணர்ந்தவர்கள் தான் அவர்கள். சோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய தன்மை. சோ எப்படி நம்ம வந்து இப்போ வந்து மேல வைகுண்டம் எப்படி இருக்குன்றத வந்து ஒரு ஆழ்வாரால கண்டிப்பாக இங்கிருந்தே அவங்களால ரியலைஸ் பண்ணியிருக்க முடியும். நம்மளால அந்த நிலைக்கு இன்னும் போகல. நம்ம எல்லாருமே இப்போ இந்த இனிஷியல் ஃபேஸ்ல தான் இருக்கோம். நம்ம எல்லாருமே அந்த நிலையை அடைந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா உள்ளதை உள்ளபடி, அவங்களுக்கு காது கண் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகத்தன்மை உடையதாக இருந்திருக்கும். சோ அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். அதாவது வைகுண்டத்திற்கு அவர்களால் செல்ல முடியும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும் கேட்கறதுக்கு. ஸோ ஒன்னொன்னுலயும் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகான மீனிங்ஸ் கொடுத்திருக்காரு பகவான். நீங்க எல்லாரும் நல்லா, அதாவது ஆழ்ந்து இதை கேட்டு புரிஞ்சு கொள்ளுங்கள். அதுதான். எஸ் 56 வாசிங்க. சர்வகர்மான் அபி சதா சர்வகர்மான் அபி சதா குர்வாணோ மத்யாபஸ்ரயகா மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் பாத்தீங்கன்னாக்கா அவன் இந்த பௌதிக இயற்கையில எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருக்கலாம். ஏன்னா அது அவனுடைய கடமையாக அவன் செய்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ். சோ பியோர் டிவோஷனல் சர்வீஸ் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே பகவானுடைய நிழல்ல போயிட்டு ஆல்ரெடி தஞ்சம் அடைந்தவர்கள் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். அவருடைய நிழல்ல நாம வந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அவருடைய திருநாட்டை அடைவதற்கு பத்தி நம்ம வந்து எந்தவித டவுட்டே இல்லை. ஸோ அதை எந்த விதமான சந்தேகம் இல்லாம நம்ம அதை வந்து கிளியரா தெரிஞ்சு கொள்ளலாம். எனது தூய பக்தன்
எனது பாதுகாப்பின் கீழ். சோ ஒருத்தர் நம்ம பக்தியில முன்னேறும் பொழுது பகவானுடைய ரட்சணை வந்து நமக்கு கூட வந்துட்டே இருக்கும் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். எனது கருணையால், மர்சி, பகவானுடைய கருணை நமக்கு கண்டிப்பாக தேவை. அவருடைய கருணை இல்லை என்றால் நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்க. So without his mercy we will be able to achieve nothing. சோ நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகம் எல்லாமே மாற்றத்திற்கு உரியது, ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடமோ வந்து மாற்றமற்றது, நித்தியமானது அப்படிங்கறது வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். 58 சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அதசேத்வம் அகங்காரான் நஸ்ரோஷ்யசி வினங்ஷயசி. ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், அதாவது கிருஷ்ண உணர்வில் ஒருவர் நிலை பெறும் பொழுது, பக்தி உணர்வில் ஒருவர் நிலை பெறும் பொழுது அவரது கருணை மூலமாக, பகவானுடைய கருணையால் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். அதாவது பாத்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு சொல்றார், இந்த கட்டுண்ட வாழ்க்கையில் நம்ம எல்லாமே கட்டுப்படுத்தப்பட்ட அந்த இதுல சங்கிலியில் தான் நம்மளெல்லாம் அந்த 3 குணங்கள், நம்ம கர்மங்கள், இதுல எல்லாத்தையுமே நம்மள டைட்டா கட்டி வச்சிருக்கோம் நம்மள, இல்லையா? இந்த ஆன்மாவே வந்து கட்டுண்டு இருக்கின்றது. சோ அந்த தடங்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா, அப்டக்கல்ஸ் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்ணிட்டு நம்ம வந்து மேல போக முடியும். ஆனால் அத்தகு உணர்வின்றி, சோ ஒருவேளை நீ வந்து அந்த பக்தி உணர்வில் இல்லாமல் பாத்தீங்கன்னாக்கா அகங்காரத்துடன் நான் தான் கிரேட் அப்படின்னு நினைச்சுட்டு நீ வந்து நான் சொல்வதை கேட்காமல், அதாவது பகவான் இப்ப வந்து அர்ஜுனர் சொல்லிட்டு இருக்கார், இப்ப நாம எல்லாரும் கூட இதை கேட்டுட்டு இருக்கோம். நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு 17-18 சாப்டர் வந்து படிச்சுட்டு இருக்கோம். இதுல எல்லாம் எது நம்ம ஃபாலோ பண்ணணும், எது ஃபாலோ பண்ணக்கூடாதுன்றது எல்லாத்தையும் நம்ம ஈஸியா நம்ம வந்து செக்ரிகேட் பண்ண முடியும், இல்லையா? அதை அந்த பகவானுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம், அவருடைய போதனை பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நாம வந்து we will be able to அந்த சம்சார சாகரம் இந்த கடலை வந்து நம்ம வந்து ஈஸியா கடந்து போயிடலாம். ஆனா அது அவ்வாறு நம்ம செயல்படவில்லை என்றால் நாம வந்து இந்த உலகத்துல மீண்டும் மீண்டும் பிறக்க வேண்டும், இல்லை கீழ் உலகங்களுக்கு தள்ளப்படுவோம். நம்மளுடைய கர்மங்கள் கேற்றவாறு நம்மளுடைய அந்த கடினமான சூழ்நிலைகளை வந்து இந்த துக்காலயத்துல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டும். எஸ் 61 வாசிங்க மாதாஜி. 59 மாதாஜி. 61 எஸ் மாதாஜி. ஈஸ்வரக் சர்வ பூதானாம் திருத்தேசே அர்ஜுன திஷ்டதி பரமயன் சர்வ பூதானி யாந்த்ரா ரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. சோ ஜட சக்தியால் செய்யப்பட்ட எந்திரம் இதுதான். நம்ம உடல் என்பது எந்திரம். இது எதனால் ஆனது? இந்த ஜட இயற்கையினுடைய 24 பண்புகளால் ஆனது அப்படிங்கறது வந்து நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம், இல்லையா? அமர்ந்துள்ள எல்லா உயிர் வாழிகளின் பயணங்களையும் நாம் எல்லாருமே இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கோம், இல்லையா? பிறந்தோம், வளர்ந்தோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய பிள்ளைகள், இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளும் இறுதியை நோக்கி செல்கின்றோம், இல்லையா? அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். நம்ம ஹிருதயத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கக்கூடிய அவரை ஷீரோதாக்ஷி விஷ்ணு, அவர் தான் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து வழி நடத்தி கொண்டு செல்கின்றார். ஆனா நாம அந்த பாதையை ஏற்றுக்கொண்டு சென்றால் நமக்கு மேன்மை கிடைக்கும். ஆனா இந்த பௌதிக இயற்கையின் மேல பற்றுதல் கொண்டோம் என்றால் அந்த பாதையை மறந்து நாம வந்து வேறு பாதைக்கு சென்றால் மீண்டும் கட்டுண்ட ஆத்மாக்களாக இந்த உலகத்திற்கு திரும்பி வருகின்றோம். எஸ் 62 வாசிங்க மாதாஜி. தம் ஏவ சரணம். ஹரே கிருஷ்ணா. தம் ஏவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரதா தத் பிரசாதாத் பராம் சாந்தம் சுதானம் பிராப்தசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து பகவானுடைய அவருக்கு தான் நம்ம முழுமையாக சரணடைய வேண்டும். ஸோ வி ஹாவ் டு அன்கண்டிஷனல் சரண்டர், அது கண்டிப்பா நம்ம செய்யணும். அவரது கருணையால் தெய்வீக அமைதி, அதாவது நார்மலான அமைதி வந்து டெம்பரரி, இல்லையா? சில காலம் அமைதியாக இருக்கலாம், சில காலம் பாத்தீங்கன்னாக்கா அது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லா காலத்திலயும் நம்ம சைலண்டா இருந்தா நம்மளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய திறனற்றவர்களாக ஆகிவிடுவோம். அதனால வந்து தெய்வீக அமைதி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த உலகத்தினுடைய மெட்டீரியலிஸ்டிக் இதுல இருந்து நம்ம விடுதலை அடைந்தாலும் அந்த தெய்வீகத்தன்மையை வந்து அடையணும்னாக்கா நம்ம வந்து பகவானுக்கு சரணடையும் போது மட்டும்தான் நம்மளால முடியும். உன்னதமான நித்திய இடத்தை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். இது அர்ஜுனனுக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். அதாவது நாம வந்து எந்தவித
கண்டிஷன் இல்லாம பகவான் இடத்துல பற்று கொண்டு அவருடைய பாதங்களுக்கு நம்மள சமர்ப்பிச்சோம்னாக்கா, மனதளவில் நம்ம சமர்ப்பணம் கண்டிப்பாக செய்தோம் என்றால் நாம இந்த அவருடைய கருணையால் இந்த தெய்வீக அமைதியை நம்மளால அடைய முடியும். ஸோ இந்த வாழ்க்கையிலே நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த பேலன்ஸ்டு பொசிஷன்ல வந்து எப்பொழுதுமே வந்து திருப்தியோடையும் சந்தோஷத்தோடையும் இருக்கக்கூடிய மனப்பக்குவத்திற்கு நம்ம தெல்லப்படுவோம். எஸ், இதே ஞானம் ஆக்யாதம் குய்யாதரம் மயா குக்யாத் குக்யதரம் மயா விம்ருஸ்யதை அசேஷேன யதே சசி ததா குரு. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ரகசியங்கள் குய்யா, குயதரம் அண்ட் குயதமம், அதாவது இது மூணை பத்தி நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். குய்யா என்பது பாத்தீங்கன்னாக்கா ரகசியம், குயதரம் என்பது மிக ரகசியம், அதுக்கப்புறம் குயதமம் என்பது மிக மிக ரகசியம். அதாவது எப்படி நம்ம வந்து த மோஸ்ட், அதாவது சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு இது பேசிக், அதுக்கப்புறம் வந்து மிடில், மோஸ்ட், அதாவது கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோர் கான்ஃபிடென்ஷியல், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், அந்த மாதிரி ஒரு இது. குய்யா என்பது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து எதை குறிக்கின்றது, நாம ஆன்ம ரூபம், இந்த உடல் அல்ல அப்படின்றத பத்தி நம்ம பேசும்பொழுது அது வந்து ரகசியம் ஆகின்றது இல்லையா. அது ரகசியம்தான். உண்மையிலே எல்லாரும் நார்மலான ஒரு மனிதருக்கு பகவத்கீதை படிக்கலன்னா நமக்கு தெரியாது இல்லையா, இல்லை ஒரு குருவனுடைய அனுகிரகம் இருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். சோ எதுவுமே இல்லாதவர்களுக்கு வந்து ஆன்ம ரூபத்தை பற்றி நமக்கு கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது. அது வந்து குய்யா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது சமஸ்கிருதம் வேர்டு. குயதரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே பகவானிடத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்ற நம்ம சாப்டர் 8, 9, 10 இதெல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா. அது வந்து குயதரம். நெக்ஸ்ட் குயதமம் என்பது பகவானுக்கு நம்ம எப்படியெல்லாம் பணிவிடை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 11, 10, 9 சாப்டர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சில இடத்துல எல்லாம் இந்த நவவித பக்திஸ் இதெல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அனன்ய பக்திஸ் எந்தெந்த விதத்துல படிக்கிறோம் செய்யணுமோ அதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. சோ அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குயதமமை குறிக்கும். சோ நாம் ஹவு டு சர்வ் ஹிம் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் வந்து குயதமம். மிக ரகசியமானதை காட்டிலும் மிக ரகசியமான ஞானத்தை உனக்கு வழங்கியுள்ளேன், இதை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். இப்பயும் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு ஆப்ஷன் கொடுத்திருக்கார், இது நல்லது இது கெட்டது அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து டிசைட் பண்றோம் இல்லையா. இது இந்த வழியில போனா ரைட், இந்த வழியில போனா ராங் அப்படிங்கறத வந்து நம்ம உனக்கு இந்த டைரக்ஷன் கொடுத்துருக்கேன், எது சரி எது தவறுன்றதை நான் சொல்லிட்டேன். நான் இதனால உனக்கு நன்மை வரும், இதனால உனக்கு தீமை வரும் என்றதையும் நான் சொல்லிட்டேன். சோ நீ எது பந்தப்படுவே எது விடுதலை அடைவா இது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்பயும் உனக்கு ஆப்ஷன், நீ எதை செய்ய விரும்புறியோ அதை நீ செய். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அடக்குமுறை என்பது என்னைக்குமே வந்து நன்மையை பயக்காது. சோ என்னைக்குமே வந்து நம்ம வந்து ஃபோர்ஸபிளா எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. அவர்களுடைய சுய இயல்பால அவங்களுக்கு பிடித்த மாதிரி அது எடுத்துட்டு போய் அவங்க செஞ்சாங்கன்னா அதுல வந்து கண்டிப்பாக முன்னேறுவார்கள். ஆனா நம்ம வந்து பலவந்தத்தால் ஒரு செயலை வந்து நம்ம செய்ய முடியாது. அதே மாதிரிதான் இவ்வளவு உபதேசம் பண்ண நம்ம பகவான் அர்ஜுனருக்கு இறுதியிலே மீண்டும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கிறார், நீயே யோசிச்சு செஞ்சுக்கோன்ட்டு, உனக்கு எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்ட்டு. எஸ் 65 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோ அசிமே. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து கொண்டு, அதாவது பகவானை பற்றி நினைத்து கொண்டு எனது பக்தனாகி, நாம் எல்லாருமே பகவானுக்கு பக்தர்கள் ஆகி பகவானை வழிபட்டு நமது வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்வதால் அவரிடம் நாம் சென்று சேர்வோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. இனி எனக்கு மிகவும் பிரியமான நண்பதான் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன் சொல்லிட்டு அர்ஜுனருக்கு சொன்னார். இது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். அவர் மீது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அசாதாரணமான நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதையே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு முன்னாடி போறது. அக்செப்டன்ஸ், ஃபெய்த், இது ரெண்டும் இருக்கணும் நமக்கு. அது இருந்தா மட்டுமே நம்மளுடைய சமர்ப்பணம் என்பது முழுமையாக அவரிடத்தில் நம்மளால மேற்கொள்ள முடியும். சோ உனது வணக்கங்களை, அதாவது நம்மளுடைய நமஸ்காரங்களை எல்லாம் பகவானுக்கு நாம வந்து சமர்ப்பிக்கின்றோம். சோ அவ்வாறு செய்வதால் நாம வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்திற்கு நாம சேர்கின்றோம், இதில் எந்த விதமான ஐயம் கிடையாது அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்கார். எஸ், இது வெரி நைஸ் ஸ்லோகம். இது சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ
அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசகா. ஹரே அதாவது கிருஷ்ணா. பாத்தீங்கன்னாக்கா அனைத்து விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. தர்மங்கள் என்றால் என்ன? அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மங்கள் என்பது நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். சோ அந்த கடமைகளால் வரக்கூடிய பலன்கள் அனைத்தையுமே துறக்கணும். அதுதான் பகவான் இங்க சொல்லியிருக்கார். சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் எதுவா இருந்தாலும் அதனுடைய பலன்கள் அனைத்தையுமே துறந்து பகவானிடத்தில் நாம சரணடைவோம். சோ அப்படி நாம சரணடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எந்த விதமான பாவ விளைவுகள் இருந்தாலும் அதிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் நம்மளை விடுவிக்கின்றார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய அர்த்தம் ஆக்சுவலி. சோ இங்க அர்ஜுனர் பயப்படுறார் இல்லையா? நான் இவங்களை கொன்னா அவங்களை கொன்னா எல்லா பாவம் எனக்கு சேருமேன்று அவருடைய புலம்பல் இல்லையா? அதனால்தான் நீ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யி, பலன்கள் எல்லாத்தையுமே நீ எனக்கு சமர்ப்பணம் பண்ணு, துறந்து விடு, என்னிடம் நீ சரணடை அப்படின்னு சொல்லிட்டாரு பகவான். இது அவருக்கு மாத்திரம் கிடையாது, இது நமக்கும் சேர்த்துதான். நாமளும் பகவானுடைய பாதங்களில் நம்மளை நாம சமர்ப்பித்தோம் என்றால் நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா வழிகள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தர்மமான பாதையில நம்ம முன்னேறுவதற்கான மார்க்கத்தை பகவான் உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வழி நடத்துவார். அந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஒருவர் தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யும் பொழுது, பலன்களை துறந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பாவ விளைவுகளால் பந்தப்படுவது கிடையாது. எஸ் 67 வாசிங்க மாதாஜி. இதம் தே நாத பஸ்காய நா பக்தாய கதாசன நாக்ஷாக்ஷுஷ்ருவே வாக்ஷ்யம் நஷமாம்யே அப்யசூயதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ரகசிய ஞானம் யாருக்கெல்லாம் உரைக்கப்படக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார் பகவான். 4 விதமானவர்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்கள். அந்த 3 விதமான தவங்கள் இருக்கு இல்லையா? வாக்குத்தவம், மனத்தவம், உடல் தவம். இதுல எதுவுமே அவங்க வர்றதில்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு, பக்தி இல்லாதவர்களுக்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுளே அவங்களுக்கு போய் பக்தி, நம்ம எவ்வளவோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம், வளர்ந்திருக்கோம். இங்க நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, இருக்க இடம், இது எல்லாமே அவருடைய கருணையினால்தான் நமக்கு கிடைச்சிருக்கின்ற அந்த ஞானம். இல்லாம நாம அதுக்கான கிராட்டிடியூடே கிடையாது நமக்கு. திருப்பி அவருக்கு ஒரு 10 நிமிஷம் தேங்க்ஸ் சொல்லணும்ன்ற அந்த இதுவே நமக்கு கிடையாது இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் பக்தி இல்லாதவர்கள், பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்கள், அதாவது சோம்பேறித்தனமா இருந்துட்டு, ஞானம் இருந்திருக்கலாம், சோ பகவான் கிட்ட இருந்து வரக்கூடியது இது எல்லாமே என்று தெரிந்தாலுமே நம்ம செய்யணும்ன்ற அந்த மனசுல உந்துதலே இல்லை. பக்தி தொண்டு நம்ம செய்யணுமா அப்படிங்கிறது, இதெல்லாம் எது பிரத்யேகமா செய்யணுமா, யாராவது செஞ்சா கூட இவங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ, இது பொறாமை உள்ளவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகளை குறிப்பதாக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த ஞானத்தை உபதேசிக்க கூடாதுன்னு சொல்லிட்டார். தவம் இல்லாதவர்கள், அதாவது உடல் தவம், வாக்குத்தவம், மனத்தவம், இந்த 3மே இருக்காது. அதுக்கப்புறம் பக்தி இல்லாதவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்கள். அதாவது ஒருத்தருக்கு திருப்பியும் அந்த கிராட்டிடியூடே இல்லாதன்னு சொல்லவங்களுக்கு போய் நீங்க இந்த ஞானத்தை சொன்னாலும் அவங்க எதுலையுமே அவங்க முன்னேறவே மாட்டார்கள். அதே மாதிரி ஏத்திஸ்ட், அவங்களுக்கு போயிட்டு நீங்க இந்த பகவத்கீதையை பத்தி சொன்னீங்கன்னாக்கா கடவுள் என்பவர் ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு போய் நீங்க இந்த ஞானத்தை சொல்லுவது உங்களுடைய டைம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட். இதெல்லாமே இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட் 68 வாசிங்க. 68, 69 மாதாஜி இருக்கீங்களா? யைதம் பரமம் குய்யம் மத் பக்தேஷு வபிதாஷ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவஷ்யசி யசம்சயஹ ந சதா தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரியகிருதமஹ பவிதானசமே தஸ்மாத் அந்ய பிரியதரோ புவிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 68th ஸ்லோகம் பிரகாரமும் சரி, இந்த பகவத்கீதை சொல்பவர்களும் சரி, கேட்பவர்களும் சரி, இது 2 பேருக்குமே நன்மை அப்படிங்கிறத பத்தி விளக்குறதா இது. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவர்களுக்கு, டிவோட்டிஸ்க்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். இந்த பகவத்கீதை ஒருத்தருக்கு நாம சொல்லி கொடுத்தா வச்சுக்கோங்க, அவங்க பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இடத்திற்கு சென்று சேர்வதற்கான மார்க்கம் உண்டு என்பதை பகவானை இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார்.
அதே மாதிரி அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை, அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆக முடியாது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா பிரபுபாதா இந்த இயக்கத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வந்து இந்த டிரான்ஸ்லேஷன்ஸ், இந்த சமஸ்கிருதத்துல இருந்து பிற மொழிகள் எல்லாமே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பண்ணி டிரான்ஸ்லேஷன் பண்ணி புக்கு உள்ளதை உள்ளபடி எழுதக்கூடிய அந்த இது எடுத்துட்டு வந்து கொடுக்கலன்னா நாமளும் இப்போ உட்காந்து இந்த எல்லாமே படிக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. சோ உண்மையிலே அப்படிப்பட்டவர்களுடைய இது பாத்தீங்கன்னாக்கா பகவான் நிச்சயமாக அவரிடத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான ஒரு பிரியமான, அவரே வந்து பிரியமான தொண்டவன் ஆகின்றார். அதே மாதிரி அவரை விட பிரியமானவன் யாரும் ஆக முடியாதுன்ட்டு பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கார். 70th ஸ்லோகம் மாதாஜி இருக்கலா? மாதாஜி நீங்களே வாசிங்க. இமம் தர்மயம் சம்வாதம் அவாயோஹோ ஞான யஜ்ஞேன தேனகம் இஷ்டசயம் இதி மே மதி. எஸ், நமது இந்த புனித உரையாடலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்கக்கூடிய இந்த உன்னதமான இந்த புனிதமான உரையாடலை யார் ஒருவன் கற்கின்றானோ, அதாவது படிக்கின்றானோ, அவன் தனது அறிவால் என்னை வழிபடுகின்றான் என்று நான் அறிவிக்கின்றேன். நீங்க எல்லாம் கூட இந்த பகவத்கீதையை வந்து படிச்சீங்கன்னாக்கா பகவானும் பாத்தீங்கன்னாக்கா நீங்க பகவானை வந்து உங்களுடைய ஞானத்தின் வழியில வந்து பகவானை சேவிக்கிறீர்கள் என்று பகவானே இங்க அறிவிச்சுருக்கார். அதனால வந்து இந்த அட்வான்ஸ் கிளாஸ்ல வந்து நீங்க எல்லாம் ரெஜிஸ்டர் ஆகி இந்த பகவத்கீதை இன்னும் நல்லா படிக்கணும், நீங்க நல்ல டெப்தா புரிஞ்சுக்கணும்ன்றது எங்களுடைய தாழ்மையான கருத்து. ஸோ எல்லாருமே ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து பண்ணி நீங்க அதுல ஜாயின் பண்ணுங்க. எஸ், ஸ்ரத்தாவன் அனுசூயஸ்யா ஸ்ருணுயாத் அபியோ நரஹ சோபி முக்தா சுபாஷ்லோகான் பிராப்னோயாத் புண்ணிய கர்மணாம். எஸ், அதாவது நம்பிக்கையுடனும் ஃபெய்த். ஸ்ரத்தாவன் என்பது நம்பிக்கையை குறிக்கின்றது. அதாவது பொறாமையின்றியும், நமக்கு எப்பவுமே பொறாமை என்பது இருக்கக்கூடாது. நம்ம தான் எல்லாத்துலயுமே கிரேட்னு நினைக்க கூடாது, அது ரொம்ப தவறு. ஸோ அடுத்தவர்களும் வந்து அவர்கள்கிட்ட ஒரு கிரேட் குவாலிட்டிஸ் இருந்தா அதை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ண கத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா வில் பி அவுட் ஆஃப் தட், அந்த பொறாமை குணத்திலிருந்து நம்ம வந்து வெளியே இருக்குன்றது அர்த்தம். இதை யார் ஒருவன் கேட்கின்றானோ, அதாவது பகவத்கீதை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு பாத்தீங்கன்னாக்கா சின்ஃபுல் ஆக்ட்ஸ்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷம் கேட்பவர்களுக்கு எவ்வளவு பெரிய இது கொடுத்திருக்கார் பகவான். சோ நீங்க எல்லாரும் கூட ஸ்ரத்தையா இங்க கேட்டுன்னு இருக்கீங்க. உங்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே, நமக்கு எல்லாருக்குமே பாவ புண்ணியங்கள் உண்டு இல்லையா? நம்ம தெரிஞ்சோ தெரியாம செய்யத பாவங்கள் கண்டிப்பாக உண்டு. அதுல இருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை, புண்ணிய செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களையும் அடைகின்றனர். சோ நாம எந்த தேவர்களை வணங்குகின்றோமோ அந்த லோகங்களுக்கு நாம் வந்து சென்று சேர்கின்றோம். பகவானை சேவித்தால் அவர் இருக்கக்கூடிய இடமான வைகுண்டத்தை வந்து அடைகின்றோம். எஸ், 73 வாசிங் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக சம்ருத்திர்லாப்தா த்வத் பிரசாதான் மயாச்யுதா ஸ்திதிதோஸ்மி கத சந்தேகா கரிஷ்யே வசனம் தவ. கரிஷ்யே வசனம் தவ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாங்கள் இட்ட கட்டளை நான் சிறமேற்கொண்டு செய்கின்றேன் சொல்றாரு ஆக்சுவலி. சோ என்னுடைய மயக்கம் எல்லாம் தீர்ந்துட்டுச்சுன்னு சொல்றாரு அவர். நஷ்டோ மோகா, மோகம் மயக்கம். ஆக்சுவலி தங்களுடைய கருணையால் எனது நினைவை மீண்டும், நான் இழந்த நினைவை அவர் மீண்டும் பெற்று விட்டேன்னு சொல்றார். யாரு? அர்ஜுனர். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு விட்டேன்னு சொல்றார். நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நல்ல ஸ்ட்ராங் ஃபெய்த் அதோட இருக்க, தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். கரிஷ்யே வசனம் தவா, அதாவது தாங்கள் என்ன உபதேசித்திருக்கிறீர்களோ அது பிரகாரம் நான் வந்து செயல்பட தயாராக இருக்கின்றேன் சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்கின்றான். சோ இதோட வந்து அவங்க 2 பேருடைய உரையாடல் முடிந்தது. இப்ப வந்து சஞ்சயன் வந்து கன்க்ளூஷன் பண்றார், அங்க நடந்த உரையாடலை பற்றி சொல்கின்றார். ஆக்சுவலி சஞ்சய உவாச்ச வாசின். சஞ்சய உவாச்ச இத்ய அகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனஹ சம்வாதம் இமம் அஸ்ரௌஷம் அத்புதம் ரோம அர்ஷனம் வியாச பிரசாதத் ஸ்ருத்வான் ஏதத் குய்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாக்ஷாத் கதயத ஸ்வயம். எஸ், இப்போ வந்து சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருதராஷ்டிரருக்கு வந்து விளக்குகின்றார் அங்க நடக்கக்கூடிய சுச்சுவேஷன். அர்ஜுனன் ரெடி ஆயிட்டான், இன்னும் வந்து போர் புரியறதுக்கு தயாராயிட்டான்றது வந்து சொல்லணும் இல்லையா? அர்ஜுனன்
அதாவது இவ்வாறு கிருஷ்ண அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன்னு சொல்றார். அவர்கள் இருவருக்கும் மத்தியில் நடந்த உரையாடலை வந்து சஞ்சயன் வந்து கேட்டு இருக்காரு. வியாசதேவருடைய பிரசாதத்தால் தான் அவரால், அதாவது திவ்யமான அந்த கண்கள், தெய்வீகமான கண்களை கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர். அற்புதமான விஷயங்களினால் எனக்கு இது மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. இந்த உரையாடலை கேட்டது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு மெய் செலுத்து போகின்றார். வியாச தேவரின் கருணையால் யோகங்களில் இறைவானான ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனிடம் தாமே நடத்திய இந்த மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா அந்த கண்களால் அவரால் பார்த்து அங்க என்ன நடக்கின்றது எல்லாத்தையுமே கேட்க முடிகின்றது அவரால. சோ அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உரையாடலை கேட்டு அவர் வந்து மேலும் மேலும் அதை நினைச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்புறுகின்றார். அவர் வந்து 76 வாசிங்க மாதாஜி. ராஜன் சம்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனாயோஹ புண்ணியம் ரிஷ்யாமி ச முகுர்முஹுஹ. எஸ், இவ்வாறாக கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் அவர் நினைச்சு பார்க்கிறார். இந்த உரையாடலை ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன்னு சொல்லிட்டார். அதாவது இது வந்து அவருடைய ஃபீலிங்ஸ். ஆக்சுவலி அவர் எக்ஸ்பிரஸ் பண்றார். யாரு? சஞ்சயனுடையது. அந்த உரையாடலுடைய உன்னத தன்மையும் சரி, அந்த தெய்வீகத்தனமான அந்த உரையாடலை வந்து நினைச்சு பார்த்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்புறுகின்றார். அததான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 78 வெரி நைஸ் ஸ்லோகம். யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ரிவாணீதீர் மதிர் மமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விஜயோ பூதீர் த்ருவாணீதீர் மதிர் மமஹ. அதாவது யோகங்களின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அதாவது அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா அவர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பாத்தீங்கன்னாக்கா அங்கே செல்வமும் இருக்கும், வெற்றியும் இருக்கும், அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம்னு சொல்லிட்டு சஞ்சயன் வந்து சொல்றார். ஆக்சுவலி இது சோ இதோட வந்து நம்மளுடைய பகவத்கீதை 18வது அத்தியாயம் முடிந்தது. ஸோ எல்லாரும் தயவு செஞ்சு கிளம்பிடாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்களுடைய டிவைஸ்ல வந்து உங்களுடைய சிஸ்டமோ உங்க போன்லயோ வந்து நான் இந்த சாட் விண்டோல போடக்கூடிய அந்த லிங்க் வந்து ஓபன் பண்ணணும். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் ஓபன் பண்ணுங்க. இது வரைக்கும் அட்வான்ஸ் லெவல் யார் ரெஜிஸ்டர் பண்ணலையோ அவங்க எல்லாருமே அந்த லிங்க் ஓபன் பண்ணுங்க. Hare Krishna. Level 2 ma'am evening நிறைய queries வந்துச்சு. Already you are in level 2 re-register பண்ண வேண்டாம், but new இருக்கிற எல்லாரும் please register for level. Yes, old students no need to register. old students already அந்த இதுல இல்லாதவங்க level 2 attend பண்ணாதவங்க இந்த iskanmangaluru.com இந்த இது லிங்க்கு போங்க. நான் இப்ப ஷேர் பண்ணுவேன், நீங்களும் அதை அப்படியே ஷேர் பண்ண அந்த லிங்க்ல போயிட்டு நீங்க வந்து ஓபன் பண்ணலாம். ஸோ இதுல போனீங்கன்னாக்கா ரெஜிஸ்டர் அப்படின்ற இந்த ஆப்ஷன் இருக்கு. இதுல போயிட்டு லெவல் 2 அப்படிங்கறது வந்து கிளிக் பண்ணுங்க. எல்லாரும் ஓபன் பண்ணீங்களா? யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணலையோ அவங்க எல்லாம் தயவு செஞ்சு இந்த லிங்க் ஓபன் பண்ணுங்க. ஐ திங்க் அன்மியூட் ஆப்ஷன் கொடுத்திருக்கீங்களாமா பிரபு, கிருஷ்ணா பிரபு? ஓகே, யாருக்காவது டவுட் இருந்தா தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணி கேட்கலாம். ஸோ டோன்ட் ஹெசிடேட். இங்க ஃபுல் நேம், உங்களுடைய பெயர் எல்லாமே இங்கிலீஷ்ல தான் டைப் பண்ணணும். ஸோ உங்களுடைய பெயர், முழு பெயர், உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ், எந்த ஊரு, அதுக்கப்புறம் எந்த நாட்டில் இருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பின்கோட், இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்க. ஒரு 2 மினிட்ஸ் கொடுக்குறேன் நான், எல்லாத்தையும் ஃபில் பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் நீங்க இதெல்லாம் எடுத்து ஃபில் பண்றதுக்கு மறந்துடுவீங்க, அதுக்கப்புறம் டவுட்ஸ் வரும். இங்க யாராவது ஸ்ட்ரகிள் பண்ணாக்கா அதுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நாங்க இப்ப இங்கேயே வந்து இதை வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு இந்த லிங்க் ஓபன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அட்லீஸ்ட் சாட்ல போடுங்க, பண்ண முடியறதா முடியலையா, பண்ணீங்களா இல்லையான்றதை போடுங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட், நாட் அன் இஷ்யூ. Thank you Mataji, Priya Shri Mataji.
ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் ஆனவங்க நோ இஷ்யூஸ். இது வரைக்குமே ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க, அது எப்படி பண்ணணும்னு தெரியாது இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இருக்கணும். மறுபடியும் இந்த கிளாஸ் வந்து பார்ஷியலி அட்டென்ட் பண்ணிட்டு குவிஸ் முடிக்காதவங்க, நான் இன்னொரு ரவுண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நோ ப்ராப்ளம், யூ கேன் லீவ் இட். ஸோ இந்த கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணவங்க தயவு செஞ்சு நீங்க வந்து இந்த லிங்க்ல போயிட்டு இதை பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடல்ட்ஸ் இந்த குரூப், அதாவது above 25 years அந்த ரேடியோ பட்டனை வந்து செலக்ட் பண்ணுங்க. அது செலக்ட் பண்ண உடனே எத்தனை லாங்குவேஜஸ் இருக்கு எல்லாமே இங்க டிஸ்பிளே ஆகும். அடல்ட் லெவல் 2. ஸோ அதுல தமிழ் அப்படிங்கிற அந்த ரேடியோ பட்டனை வந்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதனுடைய கிளாஸ் டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா 4 PM ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நீங்க வந்து இந்த லெவல் 2 அட்டன் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கு எஸ்ன்னு அதையும் செலக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த கண்டிஷன்ஸ், அதாவது கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க லெவல் 2க்கு. இதுக்கு 108 டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து மகாமந்திர ஜபத்தை நீங்க செய்யணும். ஸோ அது வந்து ஒன் ஆஃப் த கண்டிஷன்ஸ். அதை படிங்க. ஸ்ரத்தாவன் செரிமனி பாத்தீங்கன்னாக்கா இந்த சண்டே 28ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செகண்ட் லெவலுக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி ஃபர்ஸ்ட் லெவலுக்கு நீங்க வரும்பொழுது உங்களுக்கு வந்து அந்த 0 பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து லெவல் 2க்கும் பண்ணுவாங்க. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து 2 விதமான இது. நீங்க வந்து அட்டெண்டன்ஸ் கம்பல்சரி, சப்மிஷன்ஸ் எல்லாமே கம்பல்சரி. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் 3க்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் கம்பல்சரி. இல்ல நான் வெறுமனே நான் கேட்டுட்டு லெவல் 2 மட்டுமே நான் வந்து அட்டென்ட் பண்றேன், அதாவது அதுக்கு மேல எனக்கு ஒன்லி கேட்டுக்க மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறவங்க ஆஸ் அட்டெண்டி யூ கேன் டூ. ஸோ அந்த இந்த செக் பாக்ஸையும் கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப்லலாம் நீங்க எப்படி நடந்துக்கணும்ன்றது ஆல்ரெடி இது நாங்க பார்த்துருக்கோம். சிம்பிளி அந்த செக் பாக்ஸ் மாத்திரம் நீங்க செக் பண்ணிட்டு இங்க வந்து இந்த கீழே என்ன கொடுத்துருக்கோ அதை வந்து அந்த ஸ்கிரிப்ட் எந்த கேஸ்ல இருக்கு, பிக்கர் லோயர் கேஸா அப்பர் கேஸா நியூமரிக்கலா, அதை வந்து அதை அப்படியே டைப் பண்ணி இந்த ஜாயின் த கோர்ஸ் நவ் அப்படிங்கறத வந்து கிளிக் பண்ணுங்க. ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணவங்க நோ நீட் டு ரெஜிஸ்டர். Supriya, level 2 can't attend time due to time constraints, Mataji. No problem, Supriya Mataji. நீங்க mostly another 1 or 2 months there will be changes of time. நீங்க அப்போ வந்து கண்டிப்பாக நீங்க வந்து இந்த குரூப்பை விட்டு போகாதீங்க. If you want to attend in future, இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து நீங்க வந்து வெளியே போனீங்கன்னாக்கா நாங்க வந்து சேஞ்சஸ் எது நடந்தாலுமே அதுல தான் நாங்க அப்டேட் பண்ணுவோம். அப்ப நீங்க வந்து கண்டிப்பாக அதை பார்த்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இதெல்லாம் எனக்கு சரியா செய்ய தெரியாது, இதுக்கு என்ன செய்யறது மாதாஜி? யாரு பேசுறீங்க மாதாஜி? எனக்கு கலாவதி மாதாஜி. ரேவதி மாதாஜியா? கலாவதி மாதாஜி. கலாவதி மாதாஜியா? ஓகே. கலாவதி மாதாஜி, நீ ஐ திங்க் யாரு ராதிகாமா யாரையாவது ஹெல்ப் பண்ண சொல்லலாமா கனெக்ட் பண்ணி? ஹலோ மாதாஜி, உங்களுடைய போன் நம்பர் இந்த சாட்ல போடுங்க. சோ தட் நாளைக்கு உங்களுக்கு யாராவது கனெக்ட் பண்ணி நாங்க செய்ய வைக்கிறோம். மாதாஜி அது எதுவுமே எனக்கு செய்ய தெரியாது மாதாஜி. அப்படியா? ஆமா மாதாஜி. சரி, ஓகே. நீங்க அட்லீஸ்ட் அட்டெண்ட் பண்ணலாம் இல்லைங்களா? அட்டெண்ட் பண்றதுக்கே இந்த இதுலயே நான் வரலாமா மாதாஜி? இதுல வந்து அக்கா நீங்க இது வந்து லெவல் 1 கிளாஸ். இதுக்கு நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்க வந்து வரலாம், நான் வேணான்னு சொல்லல. பட் என்னன்னா நீங்க நெக்ஸ்ட் லெவல் போகணும்னா உங்களுக்கு எப்ப போகணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அப்ப ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இல்ல மாதாஜி, நான் இப்ப இந்த நெக்ஸ்ட் இதுல நான் சேரணும்னு இருக்கிறேன். ஆனா நீங்க உங்க போன் நம்பர் இந்த சாட்ல போடுங்க. நீங்க அப்பதான் உங்களுக்கு யாராவது கால் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே மேடம். இந்த சாட்ன்ற இடத்துல வந்து நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. இந்த விண்டோல வந்து நீங்க உங்க நம்பர் போட்டு உங்க பேர் போடுங்க. கிருஷ்ணா பிரபு அவங்க நம்பர் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்களேன். உங்க நம்பர் போடுங்க மாதாஜி, அப்பதான் நான் கண்டிப்பா எங்களால உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஓகே, இதோட இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பார்ட் வந்து முடிஞ்சது. எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ ஏன்னா இந்த 18 நாட்களும் வந்து இந்த ப்ரோக்ராமுக்கு விடாம வந்து அட்டன் பண்ணி நீங்க இதை கேட்கணுன்ற ஒரு ஆவலோட இந்த ப்ரோக்ராம் அட்டன் பண்ணியிருக்கீங்க. வெரி மச் தேங்க்ஃபுல் ஆன் பிஹாஃப் ஆஃப் ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் சார்பாக, பெங்களூர் இஸ்கான் சார்பாக நான் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய பணிவான அதாவது நன்றிகளை வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னுடைய டீம் பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம நான் கண்டிப்பா இந்த அளவுக்கு என்னால ஒரு அடியோட என்னால எடுத்து வைக்க முடியாது. எக்ஸ்பிளைன் பண்ணலாம், ஆனா பேசிக்கா லாஜிஸ்டிக்ஸ் விஷயத்துல சரி, எந்த ஒரு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய டீம் தான் எனக்கு வந்து ஒரு ஹார்ட் கோர் சப்போர்ட் ஆக்சுவலி. ஸோ ஐ ஷுட் சே தேங்க்ஸ் டு மை கிருஷ்ண பிரபு, ராதிகா அம்மா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இங்க ஸ்லோகம் வாசிச்சவங்க விஜயகுமாரி மாதாஜி, அதுக்கப்புறம் கலைவாணி மாதாஜி, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேக்ரவுண்ட்ல காயத்ரி, இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தே ஆர் டூயிங் எ கிரேட் சப்போர்ட். அவங்களுடைய சேவை எனக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த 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 கோர்ஸை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லபடியா எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவுகின்றது. அதை விட வந்து இந்த கோர்ஸ் வந்து ப்ரெசென்ட் பண்றதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்த நம்ம என்என்டி பிரபுஜிக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள், நன்றிகள். ஆக்சுவலி உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் ஆக்சுவலி இந்த செஷன் அட்டென்ட் பண்ணதுக்கு. யாராவது ஏதாவது பேசணும், உங்களுக்கு ஃபீட்பேக் ஃபார்ம் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இந்த கோர்ஸ்ல நீங்க என்ன எதை நீங்க வாட் இஸ் த டேக் ஹோம் அப்படிங்கறது வந்து நீங்க கண்டிப்பா நீங்க அதுல வந்து நீங்க ஃபீட்பேக்கா கொடுக்கலாம். ஹவ் யூ ஃபெல்ட் அபவுட் திஸ் கோர்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த பகவத்கீதை ஞானம் உங்களுக்கு எங்க உங்களுக்கு நன்மையை என்ன விதத்துல உங்களால மேன்மை அடைய முடிந்தது அப்படிங்கறது வந்து அந்த ஃபீட்பேக் ஃபார்ம் உங்களுக்கு நான் ஆல்ரெடி குரூப்ல ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே வந்து ஃபீட்பேக் வந்து கொடுக்கலாம். இப்ப யாராவது பிரசன்டா ஃபீட்பேக் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அன்மியூட் பண்ணி நீங்க பேசலாம். எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாரி மாதாஜி, நடுப்புற வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நோ இஷ்யூஸ் மாதாஜி, நோ இஷ்யூஸ். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஐ திங்க் இங்க இந்த கோர்ஸ்ல நீங்க ஜாயின் பண்ணதுனால உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் வந்ததா அப்படிங்கறது வந்து உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், நன்மைகளேன்ட்டு இல்ல, உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நியூ ஜாயினிஸ் பேட்ச் 19ல ஜாயின் ஆனவங்க தயவு செஞ்சு யாராவது அன்மியூட் பண்ணி பேசலாம். எஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அன்மியூட் ஆப்ஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. வீடியோ வரணும். ஐ வில் மேக் யூ ஸ்பாட்லைட் ஆல்சோ. எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணணும், so that it will be going in the session also. வீடியோ ஆன் பண்ணுங்க. I think மாதாஜி யாரோ ஒருத்தருங்க கை உயர்த்தி இருக்கீங்க. சுதாமணி மாதாஜி, நீங்களாவது அன்மியூட் பண்ணி வீடியோ ஆன் பண்ணி பேசுங்க. வீடியோ ஆன் பண்ணுங்க. வீடியோ ஆன் பண்ணுங்க மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம். வீரேந்திரன் பிரபு, நீங்க கூட வீடியோ ஆன் பண்ணி பேசுங்க. வேற யாராவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்? You cannot start your video because the host has disabled it அப்படினு வருதுங்க. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. கிருஷ்ணா பிரபு, அதை ஏதாவது எனேபிள் பண்ண முடியுமா? வீடியோ லாக் பண்ணிருக்கீங்களா? ஓகே. டன். ஓகே மாதாஜி, இப்ப டன் பண்ணிருக்காங்க. நீங்க அதை அன்மியூட் பண்ணி பாருங்க. நீங்க சுதாமணி மாதாஜி. எஸ். ஓகே. எஸ் மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து தேங்க்யூ மாதாஜி. பிகாஸ் நான் இதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நானும் படிச்சிருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா படிக்கிறது, வீட்டில் சொல்லுவேன், எதுவாக இருந்தாலும் உபதேசம் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் வந்து விருப்பப்பட்டு இது படிக்கணும் அப்படின்னு சொல்லி 2 டைம் வந்து பிளே ஸ்டோர்ல எல்லாம் டவுன்லோட் பண்ணி நானா படிச்சுட்டு இருந்திருக்கேன். இது படிக்கிறதுக்கும் கற்றுக் கொடுக்கறதுக்கும் யாராவது ஒருத்தங்க கிடைக்கணும்னு நான் நினைச்சப்பதான் ஃபர்ஸ்ட் நான் ஃபேஸ்புக் மூலியமா வந்து இது எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. நான் நிறைய வந்து இதை வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடா படிக்கிறதுனால எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா நினைக்கிறேன். இதுல இருந்து நான் ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நான் வந்து சொல்லி தருவேன் எல்லாத்துக்கும், பட் கோவம் வரும். இதை வந்து ஒரு நல்லது சொல்றப்ப யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோவம் இருக்கும். அதை வந்து நான் வந்து இனிமேல் அதை கோவப்படக்கூடாது, நம்ம சொல்றத வந்து நம்ம கடமைக்கு சொல்லணும். அவங்க அதை வந்து அவங்க மூலியமா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அவங்க அதை நல்ல விஷயமா அது அவங்களுக்கு வந்து ஒரு வகையில புரியும் அப்படிங்கறத வந்து நான் வந்து உணர்ந்திருக்கேன். என்னன்னா, நம்ம சொல்றத வந்து நல்லதோ கெட்டதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம 4 பேர்த்துக்கு சொல்லணும். அது அவங்க நல்லது அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்து எப்பயாவது ஒரு டைம் அது வந்து அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அது வந்து கிடைக்கும் அப்படிங்கறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். Great Mataji. Thank you Mataji. Thank you very much for your
ஃபீட்பேக் மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ ஃபார் ஹெல்ப் மாதாஜி. இது Thank you. நல்லபடியா சொல்லி கொடுத்தீங்க. எனக்கு நல்லபடியா புரிஞ்சது. எனக்கு வந்து ஒரு சிலது கேள்வி கேட்கணும்னு தோணும். கண்டிப்பா கேட்கலாம் ஆனா அது மாதாஜி, வந்து சில கேட்கலாம். டைம் நான் புரிஞ்சுக்கிட்டது வந்து கரெக்டா தப்பா அப்படிங்கறது நான் யூ ஆர் ஆல்வேஸ் வெல்கம். உங்களுக்கு இப்ப கேட்க முடியலனாலும் வாட்ஸ்அப்ல நீங்க வந்து ஐ திங்க் என்னுடைய நம்பர் இருக்கு, யூ கேன் போஸ்ட் இட். Yes, ஓகேங்களா? Mataji. நான் கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். கேசவா.அச்சுதா அப்படின்ற ஒரு மெயில் ஐடி இருக்கு. அதுல நீங்க வந்து பகவத்கீதை வந்து படிச்சு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா அதுக்கு அந்த மெயிலுக்கு நீங்க அனுப்புங்க. 100% ஐ வில் ரிப்ளை பேக். Yes, Mataji. பகவத்கீதையில எந்த டவுட் இருந்தாலுமே வந்து நீங்க வந்து கேட்கலாம். ஸோ நேத்து ஒரு ஐ திங்க் பிரியா மாதாஜி அப்படிங்கிறவங்க இருக்காங்களா இங்க? ஸோ she was asking from கோயம்புத்தூர். If she is there, I am requesting her to raise her hand actually. So வீரேந்திர பிரபு நீங்க பேசலாம் இப்போ நெக்ஸ்ட். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி ரொம்ப அற்புதம் மாதாஜி. ஆக்சுவலி உங்களுடைய இந்த வே ஆஃப் உங்களோட அப்ரோச் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்க சொல்ற விதம் வந்துட்டு ரொம்ப அற்புதம். அதே மாதிரி வந்து அந்த ஸ்டோரி கூட அந்த ராதிகா மாதாஜி வேஷி வந்துட்டு அந்த ஸ்டோரி வந்து ரொம்ப அழகா சொல்லுவாங்க. ஒரு மாதிரி அந்த இன்வால்வ்மெண்டோட சொல்லுவாங்க அந்த ராதிகா மாதாஜி. அவங்களுக்கு அந்த எக்ஸ்பிரஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறமேட்டு மாதாஜி நான் இவ்வளவு நாள் வந்துட்டு நம்ம மனுஷனா வந்துட்டு பிறந்துட்டாக்கா நம்ம வந்துட்டு வேற ஏதோ அனிமல்ஸா பிறக்கோம். ஏன்னா மனுஷா தான் லாஸ்ட், இட் இஸ் ஹைலி குணம் தான் நினைச்சிருந்தேன் இவ்வளவு நாள். பட் அந்த ஜடபரத கதை கேட்டு இன்னைக்கு கூட நான் ஆபீஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன் அதை பத்தி. அதாவது நம்ம வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு கிருஷ்ணவாதம் நினைச்சுனே இருக்கணும். சோ நம்ம எப்பவும் வந்துட்டு நம்ம ஒரு அன்வான்டட் மெட்டீரியல்ஸ் பத்தி நம்ம நினைக்கக்குள்ள நம்ம வந்துட்டு அதை பத்தி வந்துட்டு அதே நம்ம ஆயிடுவோன்ற இதை வந்துட்டு இன்னைக்கு கூட நான் மதியம் சாப்பிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு டிஸ்கஸ் பண்ணேன். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு அவ்வளவு இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. நம்மளும் கிளாஸ் அட்டெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அது ரொம்ப இந்த 18 daysல ரொம்ப சேஞ்சஸ் இருக்கு மாதாஜி. ஆக்சுவலி வந்துட்டு மங்களா மாதாஜி வந்துட்டு என்னுடைய டாக்டர் வந்துட்டு சாருஸ்ரீ வந்துட்டு அவங்களோட டீச்சர். ஆக்சுவலி எனக்கு இது ஒன்னு சொல்லணும்னு ஆசை மாதாஜி. நான் எப்படி இம்ப்ரெஸ் ஆனா இந்த பகவத்கீதை என் டாக்டர் வந்துட்டு பகவத்கீதை கிளாஸ் அட்டெண்ட் பண்ணோம். அப்ப அட்டெண்ட் பண்ணக்குள்ள அந்த மாதாஜி வந்துட்டு ஷி வில் ரெண்டு பேரும் அந்த அவங்க பேசுற விதம், அந்த கிளாஸஸ், அந்த ஸ்டோரி டெல்லிங், அப்ப அந்த பகவத்கீதையோட சாராம்சங்கள் எல்லாம் கேட்டபோது நான் ஏன் அட்டெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அட்டெண்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வரைக்கும் எனக்கு மாதாஜி 35 ஸ்லோகாஸ் தெரியும் மாதாஜி, பகவத்கீதை ஸ்லோகா. அப்புறமேட்டு வீட்டுல வந்து டெய்லி ஒரு ஸ்லோகா எழுதுனேன். ஐ மீன் எழுதிட்டு அதை நான் பயட் பண்ணிட்டு என் வேலை மேல வந்துட்டு ஒரு கபோர்டு எங்களுக்கு அங்க ஸ்டிக் பண்ணிட்டு இப்ப 18 ஸ்லோகா 18 days ஸ்லோகான்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறேன். அதுக்கு மிக மிக காரணம் வந்து உங்களை மாதிரி தான். மங்களா மாதாஜிக்கலாம், நீங்க இருக்கலாம், ராதிகா, இந்த மாதிரி ரொம்ப பேரு நீங்கெல்லாம் ரியலி யூ பீப்புள் ஆர் வெரி டிசர்வ்டு. நான் இன்னைக்கு சொன்னேன் இல்லைங்களா மாதாஜி, நான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு பிரிக்கு கோஸ்டர் பண்ணிட்டு அதெல்லாம் காரணம் நீங்க தான். ஏன்னா அது வந்துட்டு எனக்குள்ள வந்து இன்புட் பண்றது. கிரேட் பிரபு, கிரேட். எல்லாமே பகவானுடைய கருணை. உங்களுக்கு எல்லாம் நல்லது அமையட்டும்னு சொல்லிட்டு என்னுடைய பிரார்த்தனைகள் பிரபு. தேங்க்யூ வெரி மச். நன்றி மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வேற யாரும் பேச போறீங்க? மாதாஜி போன் நம்பரும் பேரும் கொடுத்திருக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நோட் பண்ணிருப்பாங்க, டோன்ட் வரி. நன்றி மாதாஜி. எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நம்ம வந்து இப்ப ஓம் முருகா அப்படி எல்லாத்துக்கும் சொல்றோம். ஆனா வந்து ராமருக்கும் ஆஞ்சநேயருக்கும் மட்டும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஆஞ்சநேயான்னு சொல்றோம். அது எதனால மாதாஜி? ஐ திங்க் ராதிகம்மா உங்களுக்கு ஏதாவது இன்சைட் இருந்தா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இது ராமர் ஒண்டி இல்லைங்க. நீங்க ஆக்சுவலா எடுத்தீங்கன்னா இப்ப நம்ம மாமந்திரா பண்றோம் இல்லையா, மாமந்திரா கூட நம்ம வந்து ஓம் சொல்ல மாட்டோம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாவே வந்து ஹரே கிருஷ்ணா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஓம் அன்றது வந்து பிராணாய மந்திரா, ரைட்? சாமிகளோட இருக்கிறச்சே நம்ம பண்ணுவோம். இப்ப நம்ம ஸ்ரீராம இது கூட ஸ்ரீராகவம் தசரதாய் அப்படிதான் எடுப்போம் டைரக்டா. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி விஷ்ணு தத்துவம், அதனால நம்மளுக்கு அந்த ஓம் தேவையில்லை. பட் வேற இப்ப வந்து ஓம் சுக்லம் சசிவர்தம், சோ வேற ஏதாவது வேர்ட் போடுறச்சே ஓம் வரும் பாத்தீங்கன்னா. சோ எது வேணா எடுங்க நீங்க வந்து ஓம் பூர்ணமதஹ, வேற ஏதாவது வேர்டு. இப்போ ராமர் எடுத்தீங்கன்னா டைரக்டா ராமர் வர்றாரு. ஸ்ரீராம ஜெயமனா ராமர் தான் வர்றாரு. இப்போ ஹரே கிருஷ்ணா ஆனா கிருஷ்ணர் தான் வர்றாரு. ஹரேன்றது பட் டைரக்டா நம்ம வந்து கிருஷ்ணரை சொல்றோம். ஆனா வேற வார்த்தை நடுவுல வந்துச்சுன்னா கிருஷ்ணரோட ஸ்டார்ட் ஆகும். பட் கிருஷ்ணரே அந்த வார்த்தையா இருந்தா அது தேவை இருக்காது. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஸ்ரீ சைத்தன்யா மகாபிரபு. சோ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, அதுலயும் வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யான்றது நம்ம கிருஷ்ணரோட அவதாரம்.
அதனால நம்ம ஓம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா சொல்ல மாட்டோம். புரிஞ்சுச்சா? அதே மாதிரி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்றது ஓம் நமோ வருது. சோ அதனால ஓம் வருது. சோ ஓம்காரம்ன்றது வந்து பிரணய மந்திரம், அது பிகினிங்ல வரும். ஆக்சுவலி ஓம் என்பது பகவானை குறிக்கின்றது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ நம்ம வந்து தேவர்களுக்கெல்லாம் தேவரை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேவர்களையே நம்ம வந்து கூப்பிடுகின்றோம் இல்லையா? எல்லாருமே தேவர்கள் தான், பகவானும் தேவர் தான். சோ ஹீ இஸ் தட், தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர், அவ்வளவுதான். சோ எவ்ரி ஒன் ஆர், சோ ஹீ இஸ் ஹையஸ்ட் இதுன்றதுனால தான் ஃபர்ஸ்ட் ஓம்னு சொல்லிட்டு தான் அடுத்த பிற தேவர்களை பற்றி நம்ம சொல்கின்றோம். சோ அவருடைய இப்ப ராதிகமா சொன்ன மாதிரி விஷ்ணு தத்துவங்கள் பாத்தீங்கன்னாக்கா 3 இருக்கு இல்லைங்களா? அதாவது ராம, கிருஷ்ணா, அப்புறமா நரசிம்மம், இது 3மே வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு தத்துவங்கள் தான். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்குதான் ஸ்ரீ என்பது ஸ்ரீ என்ற வர்றது அதனாலதான் இருக்கும். தெர் இஸ் நத்திங் ஸ்பெசிபிக் அப்படிலாம் எதுவும் இல்ல மாதாஜி. சோ வாட் ஓம் இஸ் த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பகவான். சோ அதனால அந்த பிரணவ ஒலியும் நான் தான் சொல்லிட்டு ஆல்ரெடி பகவத்கீதையில அவர் சொல்லிட்டார் இல்லையா? சோ அவரை வணங்கிட்டு தான் நம்ம எல்லாருமே வணங்குறோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். ஓகே, நெக்ஸ்ட் விவோ அப்படிங்கிறவங்க வந்து யாரு? மாதாஜி, நான் ரவீந்திரன் என்ன பேரு, சென்னையில இருந்து பேசுறேன். பிரபு உங்களுடைய வீடியோ கொஞ்சம் ஆன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் நீங்க பேசுறீங்க, லாஸ்ட் டேவாவது உங்களை எல்லாரையும் பார்க்கலாம் இல்லையா? பிரபு உங்க பேரை ரீநேம் பண்ணிட்டேன் விவோல இருந்து. சரி சரி சார், ரவீந்திரன் என் பேரு. இப்ப ஜனங்களுடைய 4 பிரிவுகளை பத்தி சொன்னீங்க நீங்க. ஓவர் ஏ பீரியட் ஆஃப் டைம் எல்லாமே மாறி வந்துச்சு. எல்லாமே எல்லாரும் வேலையும் எல்லாரும் பண்றாங்க. தனிப்பட்ட ஒரு கிளாசிபிகேஷன் இப்ப இல்ல, எல்லாம் மாறி வந்துச்சு. இப்ப இந்த இதுல இப்ப பொருந்துமா அதெல்லாம்? இது வர்ணாசிரம தர்மமா? ஆமா, வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நாம் நடந்துட்டு இருந்தா இப்ப இந்த ப்ராப்ளம்ஸே நமக்கு இருக்காது இல்லையா? நாம ஒருத்தர் மட்டுமே மாறணும்னு நினைச்சா கூட நம்ம இந்த சமுதாயத்தையே நம்மளால மாத்த முடியறது இல்லைல்ல. இப்போ இந்த கோர்ஸுக்கே பாத்தீங்கன்னாக்கா 1000 பேர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க, 100 பேர் வராங்க இல்லைங்களா? அதுலயே கடைசியில வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் 50% பீப்புள் போயிடுறாங்க. சோ நம்மளால வந்து எதையுமே வந்து ஒரு ஸ்திரமா எடுத்துட்டு போகக்கூடிய மனப்பக்குவம் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு மட்டுமே இருந்தா வேஸ்ட். எல்லாருக்குமே அந்த மாற்றத்தை ஏத்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கணும் இல்லையா? வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் நாம செல்லணும்ட்டு எல்லாருடைய இதுலயும் அந்த டிரான்ஸ்பர்மேஷன் வந்தா கண்டிப்பாக நடக்கும். ஆனா நம்ம இப்ப நடந்துக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இட் இஸ் ஆல் பேஸ்ட் ஆன் த பர்த். எல்லாம் அந்த அளவுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு ஆல்ரெடி. இனிமே வந்து வேற ஏதாவது மாற்றங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் ஆனாக்கா நடக்கக்கூடிய சாத்தியம் உண்டு பிரபு. ஆனா நம்ம ஒருத்தரால மட்டுமே எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. அட்லீஸ்ட் இந்த நாலேஜ் நம்ம வந்து ஏத்துட்டோம்னாக்கா நம்ம அப்போஸ் பண்ண மாட்டோம், இதை புரிஞ்சுக்குவோம், புரிஞ்சு நம்ம அப்ளை பண்ணுவோம் எந்த இடத்துலயுமே. ஸோ தட்ஸ் ஹவ் வி ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட். சுச்சுவேஷன் கலியுகம் இல்லையா, அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய செயல்கள் எல்லாம் அமைக்க வேண்டியதாயிட்டு இருக்கு. அதனால வெரி பர்பஸ் ஆஃப் வர்ணாசிரம தர்மம் கம்ப்ளீட்லி டைலூட் ஆகி போய் நிறைய வேறுபாடுகள் வந்துருச்சு. கம்ப்ளீட்லி டாப் டு பாட்டம் நிறைய டிஃபரன்சியேஷன் வந்துருச்சு இல்ல? தட் இஸ் தி ப்ராப்ளம் ஐ ஃபீல். எஸ், தட்ஸ் ரைட். யூ ஆர் ரைட் பிரபு, யூ ஆர் வெரி மச் ரைட் ஆக்சுவலி. எஸ். அடுத்து வேற யார் பேசுறாங்க? ஐ திங்க் அந்த பிரியாஸ்ரீ மாதாஜி நீங்க தான் அந்த இது பத்தி கேட்டதா, பார்பரிக்கன் பத்தி கேட்டதா? மாதாஜி நீங்க இல்ல, அதான் நான் அந்த பிரியா அவங்க தான் கேட்டேன் நான். நீங்க வந்து உங்களோட ஃபாதர் வந்து கிருஷ்ணர் பக்தர்ன்னு சொல்லுவீங்க. ஐ am able to make it actually. ரொம்ப நன்றி மாதாஜி. நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஆமா மாதாஜி, உண்மையாவே நான் வந்து ஆரம்பத்துல இருந்தே அப்பா வந்து சொல்லி கொடுத்துட்டே இருந்ததுனால நான் எப்பவுமே கிருஷ்ண டிவோட்டி தான். எது நடந்தாலும் என் வாழ்க்கையில அவர் தான் முழு காரணம்னு நம்புறவன் நானு. நல்லது நடந்தா சந்தோஷம், அவருக்கு நன்றி சொல்றேன். கெட்டது நடந்தா அவர்கிட்ட போய் நீ வந்து எதுக்கோ என்னை வந்து தயார்படுத்திட்டு இருக்கிற கிருஷ்ணா, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ அதை ஏத்துக்கிற மனப்பக்குவத்தை எனக்கு கொடு அப்படின்னு தான் வேண்டுவேன் நான் எப்பவுமே. சோ நான் எப்போ கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் போதும் அவர் வந்து எனக்கு ஒரு பாதையை காட்டிடுவாரு. லாஸ்ட் ஒரு 1 இயருக்கு முன்னாடி எல்லாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருந்தப்போ, அதாவது இதயம் நம்மளோட மனசு வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த ஆத்மா வந்து எதையுமே தாங்கிக்க முடியாம தப்பான முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க அப்படின்னு சொல்லி, அந்த நிலைமையில நான் இருக்கும்போது அவர் வந்து எனக்கு ஒரு அழகான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுத்தாரு. திருப்பதி தேவஸ்தானத்துல போய் ஒரு 10 நாள் அங்க தங்கி இருக்கிற மாதிரியான ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு.
அதாவது நான் அவரை வருத்தப்பட்டு ஏன் கிருஷ்ணா இப்படி எனக்கு கஷ்டப்படுத்துறேன்னு தான் கேட்டேன். அடுத்த நாளே எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்தாரு. ஒரு 2 நாள் அவரோட சன்னிதானத்துக்கு முன்னாடியே அவருக்கு நேருக்கு நேரா பார்த்து ஒரு 4 மணி நேரம் இந்த உலகத்துல இனிமே இந்த ஜென்மத்துல எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை எனக்கு வந்து உருவாக்கி கொடுத்துட்டாரு. அதே மாதிரிதான் இப்போ 2 மாசத்துக்கு முன்னாடியும் ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். கரெக்டா இந்த கிளாஸ் அப்பதான் நான் பார்த்தேன். நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்படி கிளாஸ் எடுப்பாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, நம்மளோட கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க இப்படிங்கறத வந்து நான் எதிர்பார்க்கல. ஆனா இதை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் நான் கேள்வி கேட்கும் போது நீங்க அதை வந்து பொறுமையா பதில் சொல்றீங்க. யார் கேள்வி கேட்டாலும் எல்லாருக்குமே வந்து நீங்க பொறுமையா பதில் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி ராதிகா மாதாஜி வந்து கதை சொல்லும் போது அவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அது கேட்கறதுக்கே. அவங்களோட ஸ்டார்டிங்லயே அப்படிதான் இருக்கும். அவங்க வந்துட்டாலே வந்து ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும் எனக்கு. அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும் அவங்களோட பேச்சு. அதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ணதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா கத்துக்கிட்டேன் மாதாஜி. ஏற்கனவே நான் நினைப்பேன் யாரையும் கம்பல் பண்றது எனக்கு பிடிக்காது மாதாஜி. அதனால நான் யாரையுமே கம்பல் பண்ண மாட்டேன். என் பையனை கூட நீ சாமி கும்பிடு நான் என்னைக்குமே சொன்னது கிடையாது. நான் கும்பிடுறத பார்த்துதான் அவனே கும்பிடுவான். இப்ப எனக்கு என்ன சந்தோஷம்னா நான் இப்போ கிளாஸ் அட்டென்ட் பண்றத பார்த்து ரோஹித் என் பையன் 10 வயசு தான் ஆகுது. அவன் வந்து நேத்து என்கிட்ட வந்து சொல்றான், அம்மா நானும் இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்றேன்மா, என்னையும் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னான். அதனால அவனை நான் வந்து கிட்ஸ் செக்ஷன்ல இப்போ சேர்த்து விட்டுட்டேன். அம்மா நான் வந்து அட்டென்ட் பண்றேன், நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான்வெஜ் சாப்பிடுவான் தம்பி, நான் வந்து சாப்பிட மாட்டேன், அவன் சாப்பிடுவான். நான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன், ரோஹித் சாப்பிடாத ரோஹித் சாப்பிடாத ரோஹித்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்ப வந்து அம்மா சின்ன பையன் தானம்மா, என்ன சாப்பிட விடுங்களேம்மா, ஏமா இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்பான். உன்னோட விருப்பம் தான் ரோஹித், உனக்கு எப்போ ஸ்டாப் பண்ணணும்னு தோணுதோ நீ ஸ்டாப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருவேன் நானு. அதனால இப்போ அவன் இந்த கிளாஸ்ல நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது அப்ப நம்ம இதெல்லாம் சாப்பிடக்கூடாதாம்மா, இதெல்லாம் தப்பாமா நான் கவனிக்கும் போது அவனும் என் கூட சேர்ந்து சில நேரங்களில் உட்காந்து கவனிப்பான். அதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாதாஜி. இந்த ஒரு 18 நாள் வந்து உண்மையாவே என்னோட அதாவது ஒரு பக்குவம் கிடைச்ச மாதிரி இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து காரணம் அப்பாவும் சொல்லுவாங்க, காரணம் இல்லாமல் காரியம் நடக்கிறது கிடையாது பிரியான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒண்ணு நடக்குதுன்னா அது உன் நல்லதுக்காக தான் நடக்கும், அது உனக்கு இப்ப புரியாதானே அப்புறமா புரியும்னு சொல்லுவாங்க அப்பா. அது உண்மை மாதாஜி. அது வந்து இந்த 18 நாள்ல நான் உண்மையாவே ஃபேஸ் பண்ணிருக்கேன். அதே மாதிரி எனக்கு கொஞ்சம் கோவம் வரும் மாதாஜி சில நேரங்கள்ல. அந்த கோவம் வந்து படக்கூடாது. நீங்க சொன்னீங்க இல்லையா, நெகட்டிவ் பீப்புளை வந்து நீங்க வந்து பாசிட்டிவா இருக்க ட்ரை பண்ணுங்க மாதாஜின்னு சொன்னீங்க. அது அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு மாதாஜி. ஏன் நம்ம வந்து அவங்களை அப்படி யோசிக்கிறதுனாலதான் ஒருவேளை நமக்கு கோவம் வருது போல அப்படின்னு. அதை மாத்திக்கிறேன் மாதாஜி கட்டாயம். தேங்க்யூ மாதாஜி. எஸ், மேலும் நீங்க லெவல் 2 கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணி நீங்க வந்து யூ ப்ளீஸ் என்ஹான்ஸ். ஏன்னா கடவுளுடைய அதாவது அவருடைய நேச்சர், அவருடைய இயல்பை பற்றி நல்லா மனசளவுல நீங்க வந்து புரிஞ்சுட்டு இருக்கீங்க. சோ அதை நீங்க மேலும் எடுத்துட்டு போகிறதுக்கான மார்க்கத்துக்கு நீங்க செல்வது உங்களுக்கு நல்லது ஆக்சுவலி. அதனால நீங்க அதை வந்து அட்வான்ஸ் லெவல்ல நீங்க கண்டிப்பா செய்யுங்க. ஓகேங்களா? தேங்க்யூமா, தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் திங் ஆக்சுவலி. எஸ், ஸ்ரீநாத் பிரபு. எஸ் பிரபு. குட் ஈவினிங். வணக்கம் பிரபு, சொல்லுங்க பிரபு. உங்களுடைய வீடியோ ஆன் பண்ணணும் பிரபு நீங்க. ஆக்சுவலி எனக்கு இது ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த கிளாஸ். இதுக்கு முன்ன பேசின மாதாஜி மாதிரி தான் ஐ காட் டு நோ அபவுட் திஸ் த்ரூ ஃபேஸ்புக். ஓகே, கிரேட். ஸோ என்னோட என்ன ஃபீலிங், நான் அவ்வளோ ரிலீஜியஸ் ஐ மீன் ஸ்பிரிச்சுவலா நான் கனெக்ட் ஆனதே கிடையாது. நான் நினைச்சிட்டு இருந்தேன் நான் அந்த மாதிரி இல்லைன்னு. பட் அதர்வைஸ் பக்தின்றது உள்ளவே இருந்துச்சு. கிளீனா இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம். ரீசன்ட் டைம்ஸ் அதெல்லாம் தான் குவாலிஃபிகேஷன்ஸ் பிரபு. இதுல என்டர் ஆகிறதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் இல்லையா? சோ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறது இல்லை. இங்க வந்து எல்லாரும் அட்டென்ட் பண்ணிருக்காங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு குவாலிஃபிகேஷன் உண்டு. அது இல்லாம அவங்க அட்டென்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. எஸ், கண்டிப்பாங்க. தென் எனக்கு ஐ மீன் நான் ஒரு ரொம்ப என்ன சொல்லணும்னு தெரியல அந்த வேர்டு, ரொம்ப கண்ட்ரி மேல ரொம்ப தேசப்பட்டு, ஓகே கரெக்ட் அந்த வேர்டு. அந்த விஷயத்துல நான் மற்றவங்க கிட்ட பேசும்போது சம்திங் அதர் நாட் ரிலீஜியஸ்லி, சம் கிறிஸ்டியன்ஸ், முஸ்லிம்,
அவங்கள பார்த்து எனக்கு ஒரு இது வந்ததுங்க. லைக் அவங்கலாம் எவ்வளோ கிளியர் எவ்ரி சண்டே அவங்க சர்ச் போறாங்க. அவங்க எவ்ரி டே ப்ரேயர் பண்றாங்க. இதெல்லாம். நம்ம வெளிய பேசுறோம் தவிர, நம்ப என்ன எஃபர்ட் எடுத்தோன்னே ஃப்ரீ. எனக்கு we are very much free. ரியலைஸ் பண்ணேன். ரியலைஸ் பண்ணிட்டு, சரி அப்புறமா இது இவ்ளோ ஏஜ் ஆயிட்ட பிறகு, இப்போ கத்துக்கிட்டு என்ன பண்ண போறோம்? ஒண்ணுமே தெரியாது எனக்கு. ஓகே. டு பி ஃபிராங்க் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. இங்க எவ்வளோ பேர் வந்து பேசும்போது எனக்கு சம்டைம்ஸ் ஐ ஃபீல் ஷை. என்னடா நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. ஓ, அவங்க அப்படி என்னென்னவோ யாருக்குமே பேசுறாங்க. எதுவுமே இத்தனை தெரியாது வருஷம் பிரபு. பகவான் கிட்ட பக்தி வைங்க, உங்களுக்கு எல்லாமே தெரிய வச்சிருவார். ஸோ லீவ். இத்தனை வருஷமா எல்லாரும் என்னென்னவோ பண்ணியிருக்காங்க. பட் நான் எதுவுமே பண்ணது கிடையாது. ஜஸ்ட் கோவில் போவேன். நான் ஒண்ணே ஒண்ணு தான் கேட்பேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் கரெக்ட் வழியில போணும். போவேங்க கோவிலுக்கு. அவ்வளோதான் ப்ரேயர். அதுக்கு மீறி எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன நீங்க சாமி, என்ன கடவுள்கிட்ட எதுவும் பண்ணாங்க, கேட்க வேணாங்க. ஸ்டோரீஸ், அது எந்தெந்த சாமி, என்னென்ன யாரு, என்ன ஸ்டோரீஸ் எதுவுமே தெரியாது. சம்டைம்ஸ் எஸ் மகாபாரத், ராமாயணம் தெரியும். பிகாஸ் அது டிவியில பார்த்துருக்கோம். சீரியல்ஸ் அந்த கரெக்ட். அதை விட்டு வேற எதுவுமே எனக்கு தெரியாதுங்க. பட் இந்த 18 days எஸ் டோட்டல் ஐ மீன் நடுவுல 5 days அட்டென்ட் பண்ணல. அஃபிஷியலா வேற ஊருக்கு போயிட்டேங்க. ஓகே. பட் ஸ்டில் எனக்கு கோரிலேட் பண்ண முடியுதுங்க ஆஃபீஸ்ல. லைக் Okay. நீங்க சொன்னீங்க மற்றவங்க முன்னேற்றத்தை பத்தி ஈகோ இருக்கக்கூடாது. இதெல்லாம் Yep. சம்டைம் இது இந்த கார்ப்பரேட் வேர்ல்ட்ல அதெல்லாம் நேச்சுரலா வருதுங்க. ஓகே. பட் நான் இப்போ என்னைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறேன். ஆமா, நம்ம ஏன் அதை பத்தி யோசிக்கிறோம்? நம்மள Correct. பத்தி யோசிப்போம். தேவையில்லை. கரெக்ட். கரெக்ட். எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலையோ இல்லை ரெக்கக்னைஸ் ஆகலைன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அது என்னைக்காகவும் ஆகட்டும். எஸ். as long as I'm happy, I'm happy. அப்படி இருக்கணும். அந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் ஐ கேன் ஃபீல் இட். எஸ். ரொம்ப தேங்க்ஸ்ங்க. ஐ வில் கண்டினியூ as ஃபர்ஸ்ட். திருப்பி இதே லெவல்ல கண்டினியூ பண்ணணும்னு கண்டிப்பா. நினைக்கிறேன். கண்டிப்பா. அண்ட் as I told yesterday, எங்க பசங்களையும் ஐ வில் ட்ரை டு புட் them பிகாஸ் நான் இருந்த மாதிரி அவங்க இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். Yes. அட்லீஸ்ட் தே ஷுட் நோ something yes. about. நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி எல்லாம் வயசான பிறகுதான் பக்தி செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே நமக்கு மரணம் என்பது நமக்கு எப்போ வரும்னே தெரியாது. அது வயது பார்த்து வருவதே கிடையாது இல்லையா? அதனால இருக்கிற இந்த வயதை நம்ம அந்த ஞானத்தை தெரிஞ்சிட்ட பிறகு நம்ம யூட்டிலைஸ் பண்றது ரொம்பவுமே நல்லது. ஸோ அதனாலதான் வயசான பிறகு நம்ம பக்தி செய்யணும்னு நினைக்கவே கூடாது. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ராதிகா மாதாஜி கூட தேங்க்ஸ் சொல்லுங்க. அவங்க ஸ்டோரி டெல்லிங், நரேஷன்ஸ் அவங்க ரொம்ப நல்லா எக்ஸ்பிரசிவா சொல்லுவாங்க அவங்க. எஸ், கண்டிப்பா. தேங்க்யூ. ஐ திங்க் வேற யாரும் சொல்லலைனாக்கா ஒரு நிமிஷம் ராதிகாமா கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்க. ஜஸ்ட் somebody is knocking the door. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. சோ சப்ஜெக்ட் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா இல்ல எல்லாமே சால்வ்டா? மாதாஜி ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி உங்களோட ஸ்டோரி டெல்லிங் சூப்பர், வெரி குட். ரொம்ப அற்புதமா சொல்றீங்க. the way you அந்த நீங்க பேசுற அந்த விதம், அந்த ஸ்டோரி டெல்லிங் ரொம்ப நம்மளுக்கு எனர்ஜியா இருக்கு கேட்கறதுக்கு. ரொம்ப நன்றி. அப்புறம் ஒரு கொஸ்டின் என்னக்கா, கலியுகம் 4,32,000 இயர்ஸ் இருக்குன்றாங்க. அது இப்போ 5,000 இயர்ஸ் ஆகிக்குதுன்னா அப்ப இன்னும் எப்படி மாதாஜி அது 5,000 இயர்ஸ் ஆகிக்குது இப்ப இருக்கும்? சோ அது எப்படி பேலன்சிங்? இன்னும் 4,27,000 இருக்கு. கலியுகம் மொத்தமே இந்த தடவை எல்லாமே இப்ப கலியுகம்ன்றது 432. சோ அதுல நீங்க அதாவது 5,000 இயர்ஸ் குறைச்சிங்கன்னா பாக்கி இருக்கு இல்லையா, 4,27,000 இயர்ஸ் இருக்கு. சோ மத்ததெல்லாம் ரூமர் தாங்க. 20 வருஷத்துல 2020ல கலியுகம் போயிடும்ன்றதெல்லாம் சும்மா ப்ரெடிக்ஷன் தான். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அத்தனை வருஷம் என்னமோ கலியுகம் இருக்கு. மாதாஜி கொஸ்டின் என்னன்னாக்கா, இப்பயே இவ்வளவு நம்ம கஷ்டங்கள் அனுபவிக்கிறோம் இப்ப இந்த கலியுகத்துல, இன்னும் ஃபர்தர் எப்படி இருக்கும் அந்த உலகன்றது நினைச்சு பார்த்தாலே. அதனாலதான் நம்ம இன்னும் இருக்கவே கூடாது, கிளம்பிடணும். இதோட லாஸ்டா நம்ம கிருஷ்ணரோட சேவை செஞ்சுட்டு நம்ம கிளம்பிடணும்னு பிளான் பண்ணுவோம். நன்றி மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஐ திங்க் இந்த பார்பரிகான் பத்தி பேசின அந்த மாதாஜி கொஞ்சம் தயவு செஞ்சு